ஹரே கிருஷ்ணா. தெரியறதா எல்லாருக்கும்? ஸ்கிரீன் தெரியறதா? தெரியுது. என்னோட வாய்ஸும் கிளியரா கேக்குறது இல்லையா? எனி டைம் என்னோட வாய்ஸ் கேட்கலன்னாக்கா ஜஸ்ட் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணினா ஐ வில் அட்ஜஸ்ட். ஓகே. சோ நம்ம நேத்துக்கு என்ன பார்த்தோம்? ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தோம். என்னது? ஃபர்ஸ்ட் சாப்டர் இஸ் அபவுட் அர்ஜுன விஷாத யோகா. எஸ் அப்படின்னா அவருக்கு வந்து ரொம்ப வருத்தம். முதல்ல என்ன ரொம்ப வீராப்பா அவெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்திருக்கா, நம்ம வந்து எப்படி நமக்கு அந்த லேண்ட் வேணும், நாங்களும் வந்து ஒரு ராஜாவோட குழந்தைகள் தான், அவளும் கௌரவாசும் ராஜாவோட குழந்தைகள் தான், ஆனா எங்களுக்குள்ள பங்கு தரணும்னு சொல்லிட்டு அவ போராடி ஜெயிக்கணும். நமக்கு தான் தெரியுமே, மகாபாரதம் ஸ்டோரி தெரியும். அதுல இருந்து இப்ப பகவத்கீதை இஸ் அ பார்ட் ஆஃப் மகாபாரதம். சோ அந்த மாதிரி ரொம்ப இதா போயிட்டு அங்க போய் பார்த்தப்ப ரொம்ப வருத்தப்பட, இன்னும் நம்ம வரல இன்னும் அந்த லெவலுக்கு. இன்னமும் நம்ம என்ன பாக்குறோம்னாக்க யாரெல்லாம் ஒரே ஒரு நிமிஷம் இருந்தா, ஒரே ஒரு நிமிஷம். சாரி, இன்னும் எரியற ஸ்மெல் வந்தது. கிச்சன்ல ஏதாவது எரியறதோ அப்படின்னு பாத்துட்டு. ஓகே. சோ வந்து இன்னும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, இப்பதான் யாரெல்லாம் ராஜா வந்திருக்கா, யாரெல்லாம் பங்கேற்று இருக்கா, யார் எந்த சைட்ல இருக்கா, இப்பதான் இன்னும் அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னும் சங்கு முழங்குறது என்ன, யார் எந்த சங்கு வச்சுட்டு இருக்கா, அதை பத்தி எல்லாம் நம்ம இன்னும் வரவே இல்லை. நம்மதான் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்றுக்கு பிரபுபாதாவோட எல்லாம் நம்ம படிச்சோம். அதெல்லாம் முடிஞ்சு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். சோ நேற்றுக்கு யாரோ மிஸ் பண்ணிருந்தாலும் நாட் ரொம்ப பெரிய ஒன்னும் மிஸ் பண்ணல. இன்னையில இருந்துதான் ஆக்சுவல் இதை ஆரம்பிக்கிறது. செகண்ட் சாப்டர் தான் மெயின் பகவத்கீதாவே இருந்தாலும் இன்னைக்கு நம்ம படிக்கிறது வந்து கொஞ்சம் கூட இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ வி கேன் கான்சென்ட்ரேட்டோட நம்ம கேட்கலாம். அப்போ 1.12 நேற்று படிச்சோம், திரும்பி ஒரு வாட்டி படிக்கலாம். யார் எடுக்கிறாள்? மாதாஜி யாராவது படிக்கிறாளா இந்த ஸ்லோகம்? படிக்கிற மாதாஜி. சாவித்ரி மாதாஜி படிக்கிறாளா? படிங்க. நான் ஸ்லைட் ஷோல படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க படிங்க படிங்க. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருருத்த பிதாமகः சிம்மநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். எஸ், என்ன சொல்லிருக்கு? மீனிங் என்ன கொடுத்திருக்கு? தென் பீஷ்மா, அவர் தானே தாத்தா, இந்த சைடு கௌரவர் சைடுல அவர் வந்து பக்கபலமா இருக்கார். Then Bhishma, the great valiant grandsire of the Kuru dynasty. Kuru dynasty, I told you, பாண்டவாசும் அதுலதான் வரா, கௌரவாசும் வரா. அவ எல்லாருமே குரு வம்சத்து குழந்தைகள் தான். ஆனா அவர் வந்து ரெண்டு பேரும் தமிழ்ல இது சண்டை போடும்போது என்னது, அவர் வந்து ராஜா பக்கம் தான் அவர் வந்து, ஏன்னா அங்கதான் இருக்காரு, அங்கதான் சாப்பிட்டு இது பண்றதுனால அவளுக்கு ஃபெய்த்ஃபுல்லா இருக்கணும். he should be loyal to the king's family சொல்லிட்டு கௌரவ சைடுல அவர் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காரு. Then Bhishma, the great valiant grandsire of the Kuru dynasty, the grandfather of the fighters, blew his conch shell very loudly. அவர் வந்து பெரிய, நம்ம இதுல எப்படிதான் இல்லையா, நம்ம வீட்டுல யாராவது பெரியவா இருந்தோம்னா அவ கையால ஏதாவது எடுத்து நம்ம வந்து ஆரம்பிங்க சம்திங் ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கு அவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கொடுப்போம். அந்த மாதிரி இவர் தாத்தாவா இருக்கிறதுனால அவர் தான் முதல்ல சங்கு முழங்குறார். So the grandfather of the fighters blew his conch shell very loudly, making a sound like a roar of a lion. இது சிங்கம் கர்ஜிக்கிற போல ஒரு நல்ல சவுண்ட் வந்தது. கிவிங் துரியோதனா ஜாய். அவன் வந்து துரியோதனாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, தாத்தா வந்து சங்கு முழங்கியாச்சு, நம்ம வந்து யுத்தம் ஆரம்பிக்க வேண்டாதான். ஏன்னா அவன் ரொம்ப கான்பிடென்டா இருந்தான், நம்ம ஜெயிச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சோ 1.12 அதுக்கப்புறம் என்ன இதுவும் படிச்சோம் நம்ம நேத்து. we will repeat. பீஷ்மா அவுட் ஆஃப் கம்பேஷன், சரி போனா போறது, என்னன்னா பேரன் தானே, அவன் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு போட்டுமே, ஏன்னா அவருக்கு இல்லாட்ட இஷ்டமே கிடையாது. அவருக்கு நல்லா தெரியும் பாண்டவாஸ் தான் நியாயமா பார்த்தா அவளுக்கு தான் எல்லாம் பங்கு வரணும்னு. ஆனாலும் வேற வழி இல்லாம இவ கூட இருந்து he is supporting them. Bhishma, out of compassion and to cheer துரியோதனாக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி ஊட்டுறதுக்கு வேண்டி he blew the conch shell very loudly. அப்புறம் வேற என்னது ரீசன்? defeat is a துரியோதனா's defeat is certain. அவன் எப்படியும் தோக்கதான் போறான்னு அது நிச்சயம் தான். Since Lord Krishna is on the other side, Lord Krishna நம்ம கூட இல்லாததுனால நம்ம எப்படியும் அது தோத்து போவோம்னு சொல்லிட்டு விஷயம் முடிவு பண்றேன். அது நிச்சயம், எங்க கிருஷ்ணர் இருக்காரோ அங்கதான் ஜெயம் இல்லையா? அப்ப அவர் சைட்ல கிருஷ்ணர் இல்லாததுனால நமக்கு தோல்விதான், அதுவும் தெரியும் அவருக்கு, பீஷ்மருக்கு அதுவும் தெரியும். பீஷ்மா ஃபைட்டிங் ஆஸ் அ மேட்டர் ஆஃப் டியூட்டி. என்னோட டியூட்டி இவ கூட இருக்கேன், அதனால என்னோட டியூட்டி அது பண்ணணும், இவ கூட இருந்து லெட் மீ ஃபைட் அப்படின்னு நினைச்சுன்னு போறேன். 1 minute.
Okay. Next verse 1.13. Yaar edukrar Mathaji? Anybody wants to read? Kalpana Mathaji, Ji Kalpana Mathaji. Okay. Padi. तदसङ्गाच बेर्यच्च वनवानः गोमुखः सहसैवाप्यहन्यन्त सशब्दस्तु मुलोऽभवत्. हरे कृष्ण. அபவத் நம்ம வந்து இப்போ தமிழ்லயே அபவத்னு போட்டிருக்கு. இப்ப நீங்க இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா எப்பவுமே அப்போஸ்ட்ரோபி இருக்கும், மேல கமா மாதிரி போட்டிருப்பான். அது அப்படி இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா ஏர்ன் ஆட் பண்ணும், ஒரு ஏ ஆட் பண்ணும், அபவத் அப்படின்னு படிக்கணும். சான்ஸ்கிரிட்ல எதுவும் எல்லாம் சேர்ந்து எழுதிருக்கும். நான் உங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியாதனால பரவாயில்ல, பட் இந்த மாதிரி இங்கிலீஷ்ல படிக்கிறேன்னா யூ கேன் see that அந்த ஒரு அப்போஸ்ட்ரோபி இருக்கும். So you have to add a அபவத். ஏன்னா பவத்துக்கும் அபவத்துக்கும் ரொம்ப ஆப்போசிட் மீனிங் ஆயிடும். ஓகே, முடியும் முடியாது அந்த அர்த்தம் ஆயிடுது. ஓகே ஓகே மாதாஜி. அப்ப நான் இது ஒன்று படிச்சோடனே ததஹ சங்காஷ பேர்யஸ்ச பணவானக கோமுகாஹ சஹசைவாப்யஹன்யந்த சசப்தஸ்து முலோ அபவத். Then அர்த்தம், after that the conches, drums, bugles, trumpets, horns were all suddenly sounded and the combined sound was tumultuous. ரொம்ப கர்ச்சிக்கிற அவ்வளோ ரொம்ப ஜோர்ஸே நல்ல சத்தம், எல்லாம் ட்ரம் பீட் பண்றது என்ன, பியூகிள்னா அந்த இப்படி இருக்குமே ஒரு வாத்தியம், அந்த மாதிரி ட்ரம்பெட்டும் அந்த மாதிரி தான், அந்த ஒரு வாத்தியத்தோட பேரு. ஹார்ன்ஸ் எல்லாம் சடன்லி முழங்க ஆரம்பிச்சு இது ஆரம்பிக்க போறது, யுத்தம் ஆரம்பிக்க போறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பீட் பண்ணிட்டு சங்கம் வழங்கிட்டு அந்த மாதிரி ஒரு சவுண்ட் கேட்டுன்றது. அந்த சவுண்ட் வாஸ் tumultuous, ரொம்ப சத்தம் போட்டு அங்க அந்த மாதிரி ஒரு இது இருந்தது, அட்மாஸ்பியர். நெக்ஸ்ட் 1.14 யாரோ எடுக்கிறார் மாதாஜி? somebody? ஜெயலட்சுமி மாதாஜி. படிங்க மாதாஜி. ததஸ்வேதைர்ஹயர் யுக்தே மகதிஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவக பாண்டவச்சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹு. வெரி நைஸ், நல்லா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அப்போ இதுல என்ன சொல்லிருக்கு? on the other side both Lord Krishna and Arjuna stationed on a great chariot drawn by white horses. அந்த சைடு என்னது, கௌரவா சைடோட எல்லாம் இவ்வளவு இதுக்கு முன்னாடி ஸ்லோகம்ல எல்லாம் சொல்லியாச்சு. கௌரவா சைடுல யாரெல்லாம் இருந்திருக்கா, எந்த ராஜா, அது இதுன்னு. இப்ப அடுத்த என்ன சொல்லுவாங்க, நமக்கு முன்னாடி இருக்கிறது எதிரே இருக்கிற அந்த அணியிலே யாரெல்லாம் இருக்கா? கிருஷ்ணா இருக்கார், அர்ஜுனன் இருக்கார். எந்த குதிரை? வெள்ளை குதிரை, 5 வெள்ளை குதிரையோடு சேரியட், ரதத்துல உட்காந்துட்டு அதோட எக்ஸ்பிளனேஷன் இப்போ இருக்கும். On the other side both Lord Krishna and Arjuna stationed on a great chariot drawn by white horses. 5 white horses இருக்கு, அது ஓட்டிட்டு போறது. sounded their transcendental concert. அவனும் சங்கு ஊத ஆரம்பிச்சுட்டா. transcendental concert என்ன அர்த்தம்? தெய்வீக சங்கு. திவ்யோ சங்கவ், சான்ஸ்கிரிட்ல திவ்யோ சங்கு, அதை ஹைலைட் பண்ணிருக்கு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ். உங்களுக்கு அந்த குவிஸ்ல எல்லாம் கூட வரும். அதோட என்ன மீனிங்னு கேட்பா, சம்திங் ஏதாவது வரும், இல்ல fill in the blanks எல்லாம் வரலாம், இல்ல யாருக்கிட்ட திவ்ய சங்கு இருந்தது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம். நான் இன்னும் பார்க்கல, உங்களோட குவிஸ் இன்னும் பார்க்கலன்னா பிகாஸ் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ். உங்களுக்கு இந்த லெவல் 2 மாத்திரம் இல்ல, இன்னும் ஹையர் லெவல்ல கூட எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு they will always, எங்களுக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் will always say that. So திவ்ய சங்கம், அந்த திவ்ய சங்கெல்லாம் இவாளும் வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுல என்ன இருக்கணும், யாருகிட்ட என்னெல்லாம் சங்கு இருக்குன்னு எல்லார்கிட்டையும் நல்ல இந்த பாண்டவாஸோட சைடோட தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த 1.15 இருந்து 1.18 வரைக்கும் உங்ககிட்ட யார்கிட்டயோ புக் இருந்தா படிக்கலாம், இல்லாட்ட நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இதேதான் இருக்கும். anybody wants to read, அப்ப நீங்க உங்ககிட்ட புக் இருந்தா தொடர்ந்து படிக்கலாம். ஏன்னா இதுல எனக்கு போடுறதுக்கு இடம் இருக்குல்ல, ஐ couldn't அந்த எல்லா ஸ்லோகம் இதுல போட முடியல, அதனால ஸ்கிப் பண்ணேன். இல்லாட்டா படிக்கிறத ஸ்கிப் பண்ணி நம்ம போயிட்டு இருக்கலாம், ஏன்னா அப்புறம் லேட் ஆகும். அப்ப கிருஷ்ணர்கிட்ட எந்த சங்கு இருந்தது? பாஞ்சஜன்ய. அர்ஜுனாட்ட தேவதத். ஐ திங்க் அது பெட்டர் ரீட், ஏன்னா கொஞ்சம் அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உங்களுக்கு வந்து அப்பதான் தெரியும், ஓ சான்ஸ்கிரிட் ரொம்ப அவ்வளவு ஹார்டா இல்லையே, என்ன எழுதிருக்கோ அதேதான் அதுலயும் வருது பேரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும். உங்க இதுல யாருக்காவது சான்ஸ்கிரிட் தெரியுமா? நம்ம டிவோட்டிஸ் குரூப்ல யாருக்காவது சான்ஸ்கிரிட் தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. தெரியாது மாதாஜி. தெரியாது இல்லையா? இப்ப நான் படிக்கும் போது உங்களுக்கே ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். ஓ சரி இதுல வந்து அவ்வளவு பெரிய கஷ்டமா இல்லைன்னு அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்தா மெதுவா நீங்க அந்த லிப்பினா அந்த எழுத்து கூட்டி எல்லாம் கூட நீங்க படிக்க ஆரம்பிச்சோம். படிக்கிறதுக்கு வரும் மாதாஜி. படிக்க வரும் மாதாஜி. படிக்க வரும். வரும் மாதாஜி. ஓகே ஓகே.
வந்தா ரொம்ப நல்லது. அப்ப நீங்க சான்ஸ்கிரிட்டையும் அந்த புக்கே வச்சு யூஸ் பண்ணுங்க. அதுலதான் கிளியரா ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். புக் இருக்கு படிக்குவாங்க மாதாஜி. படிங்களேன், புக்கை பார்த்து படிங்க. ஏன்னா இதுல எழுதுறதுக்கு இடம் இருக்குல்ல, நீங்க படிங்க. சரி 15 இருந்து இல்லையா? 15 இருந்து 18 வரைக்கும். ஓகே. பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவ தத்தம் தனஞ்சயः பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா மிருகோதரः அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டரः அனந்த விஜயம் ராஜா. சரி. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டரः நகுல சகதேவஸ்ச சுகோஷமணி புஷ்பகௌ காஷ்யஸ்ய பரமேஸ்வாச சிகண்டீஷ மகாரதः திருஷ்டியும்னோ விராடச்ச சாத்யகிஷ்ச அபராஜிதः द्रुपदो द्रौपदेयाश्च सर्वश्च पृथिवीपते सौभद्रश्च महाबाहुर् शङ्कान्तत्मु पृथक् पृथक्. இதுல ரொம்ப கிளியரா போட்டிருக்கா. சோ யூ கேன் கோரிலேட். ஆனா இந்த ஸ்லோகம்ல நம்ம ஒரு நல்ல வாயில நுழைஞ்சு கொடுத்தனா கவலையே இல்ல. யார்கிட்ட என்ன இருக்குன்னா அந்த ஸ்லோகம் அப்படி நினைச்சு பார்த்தா நமக்கு வந்துடும். fill in the blanks இல்ல இந்த மேத்ஸ் ஆஃப் ஏதாவது புரியணும்னாக்கா நமக்கு வந்துடும். சோ லார்ட் கிருஷ்ணாட்ட என்ன இருந்தது, கிருஷ்ண பகவான் என்ன இருந்தது, பாஞ்சஜன்யம். அதான் போட்டுருக்கு பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷ அப்படின்னு. ரிஷிகேஷங்கிறது யாரு, கிருஷ்ணர். அப்புறம் தேவதத்தம் தனஞ்சய. தனஞ்சய யாரோட பேரு, அர்ஜுனோட பேரு. தனஞ்சயன்னு என்னது, தனம்னா வெல்த், பணம். பணத்தால கூட அவன இது நம்ம எல்லாம் கொஞ்சம் பணம் வந்தா கொஞ்சம் பயங்கரம் இல்லையா, அவருக்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. தூக்கத்தை வென்றவன், பணம் என்னது செல்வத்தை வென்றவன். தனஞ்சயன செல்வத்தை வென்றவன் அந்த மாதிரிதான். அதனால அந்த ஒரு நிக் நேம் அவருக்கு கொடுத்திருக்கான் அர்ஜுனனுக்கு. So Arjuna is Dhananjaya. அவர் கையில என்ன சங்கம் இருந்தது, தேவதத்தா தனஞ்சய. அப்புறம் பவுண்ட்ரம் தத்மோ மகாசங்கம். பவுண்ட்ரம் யாரோட போட்டிருக்க, பீமா. பீமா. பீமாக்கு என்ன போட்டிருக்கு, தத்மோ பவுண்ட்ரம் தத்மோ மகாசங்கம் பீமகர்மா விருகோதர. அவர்கிட்ட இருந்தது, பீமர்கிட்ட இருந்தது. அப்புறம் இது இப்ப நான் திரும்பி அதெல்லாம் படிச்சுன்னு ரொம்ப டைம் இருக்கும். So I just finished. அப்புறம் அனந்த விஜயா. அனந்த விஜய சங்கு யார்கிட்ட இருந்தது, யுதிஷ்டிரர்கிட்ட இருந்தது. சுகோஷா சங்கு, அந்த ஒரு சங்குக்கு பேரு சுகோஷா சங்கு வந்து நகுலன்ட்ட இருந்தது. சகதேவன்ட்ட வந்து மணி புஷ்பகம். So this is an important இது. Certain verses எல்லாம் ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டண்டா இருக்கும். So இது கொஞ்சம் நம்ம பை ஹார்ட் பண்ண வேண்டாம். அந்த ஸ்லோகம் வந்து கொஞ்சம் வாயில நுழைஞ்சு விட்டுனா கிடுகிடுன்னு நம்ம சொல்லிடலாம். அப்புறம் வந்து கிருஷ்ணாக்கு என்னெல்லாம் பேர் இருக்கு, அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் பேர் வச்சிருக்கா, பீமனுக்கு என்ன விருகோதரா நம்ம இப்ப படிச்சோமே. சோ இது வந்து anybody can read. ரெண்டாவது சாவித்ரி மாதாஜி அண்ட் ஜெயலட்சுமி மாதாஜியா நிவேதிதா யாரோ ரெண்டு பேர் வந்து, ஒருத்தர் வந்து கிருஷ்ணோட பேர் சொல்லிட்டே போங்க, இன்னொருத்தர் மீனிங் சைடு அந்த சைடு படிச்சுட்டே போலாம். ஒரு இன்டராக்டிவா இருக்கும் இல்லையா. எனிபடி ரெண்டு பேர் வேணும். யாருக்கு ரெண்டு பேர் படிக்கிறீங்க, ராஜலட்சுமி மாதாஜி ஒன்று படிக்கிறீங்களா? நேம்ஸ் நான் படிக்கிறேன் மாதாஜி. சரி, நேம்ஸ் நீங்க படிங்க. கல்பனா மாதாஜி அண்ட் வேற யாரு படிக்கிறா? ராஜலட்சுமி மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. நீங்க வந்து மீனிங் படிங்க. மீனிங் ஓகே ஓகே ஆரம்பிங்க. கல்பனா மாதாஜி ஆரம்பிங்க. கிருஷ்ணா, all attractive. ரிஷிகேஷா, master of the senses, owner of senses. மாதவா, husband of the goddess of fortune. உங்களுக்கு எதாவது நடுவுல புரியலன்னா கேளுங்க. அப்படின்னா என்னது கேட்டா நான் வந்து சொல்றேன். நானே ஸ்டாப் பண்ணல, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. நடுவுல புரியல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர் ஆஃப் சென்சஸ்னா என்ன தெரியல மாதாஜி அப்படின்னா யூ கேன் ஆஸ்க் மீ. உங்களுக்கு புரிஞ்சதுன்னா யூ கேன் கண்டினியூ. அச்சுதா, infallible one. மதுசூதனா, killer of demon named Madhu. கோவிந்தா, one who gives pleasure to the senses or cows. வாசுதேவா, son of Vasudeva. தேவகி நந்தனா, son of Devaki. யசோத நந்தனா, son of Yashoda. பார்த்த சாரதி, charioteer of Partha Arjuna. கேசவா, killer of demon Keshi. ஜனார்த்தனா, maintainer of all living entities or killer of all living entities. இப்ப தனஞ்சயா, conqueror of wealth. அர்ஜுன், conqueror of wealth. Partha, son of Pritha, Kunti Devi. son of குடாகேஷா,
Gudakesha. One who conquers sleep. Yes. Vrikodara. Kalpana Mataji. Vikrodra. Voracious Vrikodara. eater. Vrikodara. Voracious eater and perform Herculean task. Herculean task. அப்படின்னா எனக்கு நிறைய Bhimoda சாப்பிடுவோம். name விருக்கோதரா. இப்ப நம்ம Vrikodara. படிச்சோம் இல்லையா விருக்கோதரா. அவர் கையில என்ன சங்கு இருந்ததுன்னு போட்டிருந்தது விருக்கோதரா. பவுண்ட்ரம். நீங்க அதை இப்போ அந்த இதுல ரெஃபர் பண்ணா உங்களுக்கு வந்துடும். அதனால நத்திங் இஸ் ஹார்ட். நம்ம வந்து மீனிங் புரிஞ்சுட்டோம்னா ஈஸியா வந்துடும். ஓகே. சோ இந்த இதெல்லாம் பேரு ஒரு இது கொடுத்துருக்கான். நமக்கு எவ்வளவு நினைவு வச்சுக்க முடியுமோ நல்லது. பார்த்தா எப்போ வந்துட்டே இருக்கும். பார்த்தான்னு வரும். பிரித்தா அவ அம்மா பேரு பிரித்தா. குந்தி தேவி பேரு பிரித்தா. அதனால பிரித்தாவோட புள்ள பார்த்தா. வேற இது வந்து ஐ வாண்ட் டு டெல் யூ அபௌட் வசுதேவர். வசுதேவர் சன் ஆஃப் இது வாசுதேவர் வசுதேவர். ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா என்ன டிஃபரன்ஸ்னு? இல்ல சொல்லுங்க மாதாஜி. அவ அப்பா பேரு வசுதேவர். பிள்ளை பேரு கிருஷ்ணன் பேரு வாசுதேவர். அதுதான் டிஃபரன்ஸ். அப்ப நம்ம அதை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அப்ப இங்க ஆக்சுவலி நான் ஒரு ஏ வேணா போட்டு விடுறேன். வாசுதேவா. அப்ப நம்ம வந்து கிருஷ்ணானு புரிஞ்சுக்கலாம். சன் ஆஃப் வசுதேவர். வசுதேவர்னாக்கா அப்பாவோட பேரு வசுதேவர். அப்ப நம்ம வந்து ஹென்ஸ் ஒண்ணும் பெரிய தப்பு கிடையாது. ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? when you know all this சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. தேவகி நந்தனா. நந்தன்னாக்கா என்னது? பிள்ளை. தேவகி நந்தனா சன் ஆஃப் தேவகி. யசோதா நந்தனா சன் ஆஃப் யசோதா. அதெல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். பார்த்த சாரதி. அது நம்மளே சொல்லுவோமே. வந்து யாரு பேரு ஊட்டின்னு போறாரோ அவர் பேரு பார்த்த சாரதி. கேசவா கேசி விமனை கொண்டவர் கேசவா. அந்த மாதிரி பேர் நிறைய இன்னும் இருக்கு. இன்னும் கிருஷ்ணனோட நிறைய பேர் இருக்கு. நம்ம இனிமே பகவத்கீதால வந்துட்டே இருக்கும். பார்த்துக்கலாம். ஓகே. 1.19 யார் படிக்க போறாரு மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ராஜலட்சுமி மாதாஜி படிக்கலாம். ஐ திங்க் மாதாஜி விட்டு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்களே ஒரு சைக்கிள் மாதிரி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் ராஜலட்சுமி மாதாஜி அப்போ படிச்சா, அதுக்கப்புறம் சாவித்ரி மாதாஜி, கல்பனா, அப்படி நீங்களே ஒரு சைக்கிள் ஃபார்ம் பண்ணி யூ பீப்புள். அண்ட் நடுவில் யாருக்கோ படிக்கணும்னு நான் படிக்கலாம். இப்போ பழனிசாமி வந்து நீங்க இன்னும் படிக்கல இல்லையா பிரபுஜி? உங்களுக்கு படிக்கணும்னா நடுவில் நீங்க படிக்கலாம். நிவேதிதா, ஐ திங்க் நிவேதிதா இஸ் நாட் ரெட். யாருக்கெல்லாம்? சாந்தினி, ஐ திங்க் சாந்தினி புதுசாமா மாதாஜி? ஓகே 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 ஓகே. நான் உங்க பேரை எழுதிக்கிறேன். நேற்றுக்கு வரல. ஓகே. நேதி வேணும் பெருசா மிஸ் பண்ணல. இன்னைக்குதான் ஆக்சுவலி ஆரம்பிக்கிறது. அதுவும் ஆரம்பம் இல்ல, நாளையில இருந்தா பகவத்கீதையே ஆரம்பிக்கப்படுது. இப்போ இன்னும் அந்த அணியில யாரெல்லாம் இருக்கா, என்னெல்லாம் சங்கு யூஸ் பண்றா, அதுதான் இப்ப ஆரம்பிச்சோம். ஓகே. பழனிசாமி பிரபு, நீங்க கம்ஃபர்டபிள் தானே? படிக்க முடியும் இல்லையா உங்களுக்கும்? ஓகே. யாருக்கு கம்ஃபர்டபிளோ அவளை படிக்கலாம். ஓகே, ஆரம்பிச்சுங்க. सकोचोतार्थराष्ट्राणां हृदयानि व्यतारयत् न पच्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्. तुमुलो अभ्यनुनादयन्. நீங்க எந்த புக்க பார்த்து படிக்கிறீங்களா? உங்ககிட்ட வேற புக் இருக்கா? ஆமாங்க மாதாஜி. அது என்ன புக் வச்சிருக்கீங்க? அது சின்னது பகவத்கீதா புக் ஒன்னு இருக்குங்க மாதாஜி. அந்த இதா கீதா பிரசா? எந்த புக்குன்னு எங்கிட்ட இந்த மாதிரி புக் நான் பழசு வச்சிருக்கேன். அது நிறைய இஸ்கான்ல வந்தப்ப ஐ ஹேவ் a big book. அது நிறைய தமிழ் மீனிங் இங்கிலீஷ் புக் எல்லாம் இருக்கு. இது ரொம்ப பழசு. அதை நான் வந்து சான்ஸ்கிரிட்ல படிக்கிறது அது பக்கத்துலயே வச்சிருக்கேன். அந்த மாதிரி புக் வச்சிருக்கீங்களா கேட்டீங்கன்னா அதுல வந்து பிரிச்சு எழுதிருக்க மாட்டேன். அப்ப நம்ம கையால நான் எழுதிருக்கேன். ஒவ்வொன்றும் ரொம்ப பழசு அது. அதனால நான் கேட்டேன்னா இங்க இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுல எழுதிருக்கு அப்யனுநாதயன். அப்ப அந்த சொல்லதான் இங்கிலீஷ்ல பார்த்தாலும் அந்த மேல அப்போஸ்ட்ரோபி இருக்கும். இப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, நீங்க ஸ்கிரீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுல வந்து சொல்லணும் அப்படின்னு. உங்க புக்ல நீங்க மார்க் பண்ணாததுனால அப்யனுநாதயன் அப்படின்னு வந்துருச்சு. இட் இஸ் அப்யனுநாதயன். Okay, so I'll repeat again. Sagosho dhartarashtraanam hridayani vyadarayat nabascha prithivim chaiva tumulo abhyanunadayan. Okay, so இதுல என்ன மீனிங் என்னது? The blowing of these different conch shells became uproarious. ரொம்ப பெருசா சத்தம் போட்டு roaringனாலே அப்படிதானே, ரொம்ப சத்தம் வருது தானே, uproarious and thus vibrating both in the sky and on the earth. இதுல இந்த வேர்ட் போட்டிருக்கேன். நபனா இது ஸ்கை, பிருத்திவினா பூமி. சோ சன அண்ட் சொன்னா பூமியும் சரி ஸ்கையும் சரி எல்லாம் அதிர ஆரம்பிச்சுட்டான். அவ்வளவு சத்தம். In both the sky and on the earth. It shattered the hearts of the son of Dhritarashtra. Yes. அவளுக்கு பொதுவாவே அவளுக்கு தெரியும் தோக்க போற தெரியாது. இருந்தாலும் ஒரு வீராப்பு
எங்கிட்ட தாத்தா இருக்கா, எங்க பக்கத்துல டீச்சர்ஸ் இருக்கா, நம்ம எப்படியும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருந்ததே தவிர உள்ளூர ஒரு பயம் இருந்துதான் இருந்தாங்க. சத்தம் கேட்டு நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. This is the important one of the. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு, தாத்ராஷ்டிராணம் ஹிருதயானி வியதாரயத். ஹிருதயானினா அவங்க ஹார்ட் எல்லாம் நொறுங்கி போற போல ஒரு பயம். அப்ப திருத்தராஷ்டிராணம்னு என்னது, திருத்தராஷ்டிரோட புத்திரர்கள். ஹிருதயானி, ஹிருதயானினா ஹார்ட். So it shattered the hearts of the sons of Dhritarashtra. Yes. Next one. 1.20. இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், படிக்கலாம். நெக்ஸ்ட் யாரோட டர்னோ எடுங்க. ஜெய கல்பனா. படிங்க ஜெயலட்சுமி. அத व्यवस्थितान् दृष्ट्वा तार्धराष्ट्रान् कविध्वजः प्रवृत्ते शस्त्र संपादे धनुरुद्यम्य पाण्डवः ऋषिकेशं तदा वाक्यम् इदमाह महीपदे. हरे कृष्ण. अथ व्यवस्थितान् दृष्ट्वा धार्तराष्ट्रान् कपिध्वजः प्रवृत्ते शस्त्र संपाते धनुरुद्यम्य पाण्डवः ऋषिकेशं तदा वाक्यम् इदम् आह महीपते. ரொம்ப லைட்டா. சோ இதுல வந்து ஹைலைட் என்ன பண்ணிருக்கேன்னா, கபித்வஜ. கபினா என்னது, மங்கி, குரங்கு. துவஜம்னா பிளாக். சோ கபித்வஜனா மங்கினா என்னது, ஆர்டினரி மங்கி இல்ல, இவர் ஹனுமான். ஹனுமான் எங்க இருந்தார்? ஹனுமான் எங்க இருந்து? என்ன மாதாஜி? தேர்கொடியில இருந்து. தேர்கொடி. எஸ், தேர்கொடியில. அப்ப துவஜம்னா கொடி. அந்த கொடியில அவரும் இருந்தார். எத்தனை பேர் அவளுக்கு ரொம்ப நிறைய அந்த பாசிட்டிவ் வைப் சொல்லுவாங்க இல்லையா, நல்லது நடக்க போறதுன்னு சொல்லி இதெல்லாமே ஒரு அறிகுறிகள். கபித்வஜால இது ஹனுமான் இருந்தார், அவ துவஜத்துல ஹனுமான் இருந்தார். அதை பத்தி இந்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இஸ் at that time Arjuna, the son of Pandu, seated in the chariot. Arjuna இதுல தேர்ல உட்கார்ந்து இருந்தார். அதுல வந்து flag marked with Hanuman took up his bow எடுத்துட்டு prepared to shoot his arrows. O king, after looking at the sons of Dhritarashtra drawn in military array, Arjuna then spoke to Lord Krishna these words. எல்லாம் அடுத்து ரெடி ஆயிட்டார். அப்புறம் வந்து கிருஷ்ணாட்ட பேச ஆரம்பிக்கிறார் அர்ஜுனா. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த என்னது வில் அம்பெல்லாம் ரெடியா வச்சுன்னு எல்லாம் பண்ணியாச்சு. Okay, next என்னது, Arjuna's flag on the chariot has emblem of Hanuman. அதுல ஒரு எம்ப்ளம் இருக்கு, ஹனுமானோட சின்னம். எம்ப்ளம்னா சின்னம். டிவோட்டி ஆஃப், அவர் வந்து டிவோட்டி ஆஃப் லார்ட் ராமா. ராமா யாரு? கிருஷ்ணரோட அவதாரம் தானே. சோ இதெல்லாம் ஒரே இதுதான், நம்ம காட் சொல்றது அப்படியே. சோ திஸ் சைன்ஸ் ஆஃப் விக்டரி. இது வந்து ஒன் ஆஃப் த ஒரு அறிகுறி, நம்ம வந்து ஜெயிக்க போற ஒரு அறிகுறி. பிகாஸ் ஹனுமான் கோஆபரேட்டட் Lord Rama, they both won the battle. Already ராமாயணத்துல முடிஞ்சாச்சு. ராமாயணம் முடிஞ்சப்பதான் கிருஷ்ணாவதாரமே வந்திருக்கு. எல்லாம் மியூட்ல இருங்க நிவேதிதா மாதாஜி. I'm just muting you. சோ அவர் வந்து ஆல்ரெடி இந்த ராமாயணத்தை பார்த்துட்டோம். அவ வந்து ஹனுமான் ராமர் கூட இருந்திருந்து அவ ஜெயிச்சு, நம்ம அந்த கதை ராமாயணம் ஸ்டோரி நமக்கு தெரியும். அது போல இங்கேயும் வந்து ஹனுமான் இருக்காருனாக்கா, ஹனுமான் இருக்கிற இடமும் நிச்சயமா ஜெயிக்கக்கூடிய ஒரு வந்து அறிகுறி இருக்கு அப்படின்னு. ஆல்சோ லார்ட் கிருஷ்ணா இஸ் பர்சனலி பிரசன்ட். அவரே கூட இருக்கார். கிருஷ்ணர் பகவான் கூட இருந்தா வெற்றி நிச்சயம். ஆல்சோ லார்ட் கிருஷ்ணா இஸ் பர்சனலி பிரசன்ட் ஆஸ் ரிஷிகேஷா டு டைரக்ட் ஹிஸ் சென்சஸ். கண்ட்ரோல், சென்சஸ கண்ட்ரோல் பண்றது பேரு ரிஷிகேஷா. இப்ப நம்ம அந்த இதுல பார்த்தோம் இல்லையா, அந்த சாட்ல பார்த்தோம், ஐ மீன் சார்ட்ல பார்த்தோம். சோ தட் இஸ் த மீனிங். என்னெல்லாம் சென்சஸ்னா என்னது, நுகர்றது, பாக்குறது எல்லாம், whatever the senses we have எல்லாம் கண்ட்ரோல்ல வைக்கிறது யாரால முடியும்? கிருஷ்ணரால தான் முடியும். கிருஷ்ணரை நம்ம வந்து பக்தி பண்ணோம்னா நமக்கும் அந்த இது கண்ட்ரோலிங் பவர் வந்துடும். அர்ஜுனாஸ் விக்டரி இஸ் அஷ்யூர்ட். கேரண்டியா அர்ஜுனா ஜெயிக்க போறான்னு சொல்லிட்டு இது எல்லாமே அறிகுறி இருக்கு. இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு, இன்னும் வரப்போறது. பிரசன்டேஷன் மோட்ல போடுறது அப்புறம். இப்ப இதுல வந்து 9 இது கொடுத்திருக்கான். சைன்ஸ் ஆஃப் விக்டரி ஃபார் த பாண்டவஸ். இது சும்மா நான் கிடுகிடுன்னு படிச்சுன்னு போறேன். என்ன ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கிருஷ்ணாஸ் பர்சனல் பிரசன்ஸ் கன்ஃபர்ம்ஸ் விக்டரி. கிருஷ்ணா அங்க இருக்கிறதுனால அது கன்ஃபார்ம் ஆயாச்சு, விக்டரி தான், ஜெயம் தான் அப்படின்னு. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் இஸ் த சாரிட்டியர். அவர் தான் ஓட்டுறார், தேர ஓட்டுறார். அண்ட் ஜெயஸ்து பாண்டு புத்திரானாம் ஏஷம். அது வந்து இந்த ஸ்லோகத்தோட அந்த ஸ்டார்டிங் வேர்ட்ஸ் 1.14. Krishna as Hrishikesha
directly controls the senses of a pure devotee. Pure devotee யாரு? யார் நாம ஜபம் பண்றாளோ, யார் பகவானை ஸ்துதிக்கிறாளோ அப்ப நம்ம எல்லாருமே பியூர் டிவோட்டி தான். இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் நம்ம. பட் we are just trying to become. அப்ப நமக்கும் என்ன ஆகுனாக்கா அந்த சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல்ல வந்துடும். So that is what he says here. அப்புறம் என்னன்னா goddess of fortune யாரு? லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி எங்க மகாலட்சுமி எங்க இருப்பாங்க? அவங்க பத்தி அவங்க வந்து அவ ஹஸ்பண்ட் கிருஷ்ணர் எங்க இருக்காளோ அங்க எல்லாம் லட்சுமி வாசம் இருப்பார். எங்க மார்பிலேயே உட்கார்ந்து இருப்பாங்க. So she doesn't go anywhere else. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க நான் இருப்பேன். அந்த மாதிரி நம்ம ராமாயணத்துல அதான் பார்த்தோம். ஒரு சீதாவும் லட்சுமி தேவியோட அவதாரம் தான். அது எல்லாம் லட்சுமி தான் எல்லாமே. சோ நம்ம எங்க பகவான் இருக்காரோ அங்க வந்து சீதாவும் இருப்பா. எங்க கிருஷ்ணா இருக்காரோ அங்க வந்து லட்சுமி இருப்பா. விஷ்ணு சொல்லலாம், கிருஷ்ணா சொல்லலாம். சோ தி காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். நம்ம லட்சுமி தேவி எல்லாம் எந்த வழிபடுறோம்? நிறைய வெல்த் பணம் வேணும் அப்படி இப்படி. நல்ல பணம் மாத்திரம் இல்லையே, நல்ல ஹெல்த் எல்லாம் நல்லது வரதுக்கு நம்ம வந்து வேண்டிக்கிறோம். சோ அந்த மாதிரி goddess of fortune. Whenever and wherever the Lord is present, the goddess of fortune is also there. So அவங்க அந்த இடத்துல என்ன எப்பவுமே சுபிக்ஷமா இருக்கும். ஒரு அழிவு இருக்காது, ஒரு இது என்ன நெகட்டிவிட்டி இருக்காது, எல்லாம் நல்லதும் நடக்கும். She never lives without her husband. Therefore, all fortune is guaranteed. Guarantee அங்க வந்து நல்லதே நடந்து தீரும். Venue. அதிர்ஷ்ட தேவதை மாதாஜி. அதிர்ஷ்ட தேவதை. Yes. Venue இடம். என்ன மாதிரி இடம் அது? குருக்ஷேத்ரா. குருக்ஷேத்ரா இடமே நல்ல holy place. 1.1ல சொல்லுது. Effect of holy place on the war. அடுத்தது fourth என்ன? Hanumanji on Arjuna's flank. Hanumanji is also helped Lord Rama in gaining victory. ராமாயணத்துல பார்த்தோம். சோ இதுல திரும்பி இந்த இவா புரியும் இந்த பிளாக்ல இருக்கிறதுனால அது ஒன் ஆஃப் த பாயிண்ட் வந்து இவ வந்து டெஃபினட்டா ஜெயிக்க போறா. சிம்பிள் ஆஃப் விஷ்ணு. விஷ்ணுவோட சிம்பிள் என்னது? கான்ஷல். அப்புறம் ஊதின சங்கோடு பேரு என்னது? பாஞ்சஜன்யம். Yes, பாஞ்சஜன்யம். Conchal is a symbol of Vishnu. 1.12 and 1.14 இருக்கு. This is indirectly indicated by Bhishma and Pandavas conchal. அவள்கிட்ட இருக்கிற சங்க வச்சே நம்ம கண்டுபிடிச்சோம் எல்லாம் தெய்வீக சங்குகள் இருக்கு அப்படின்னு. Transcendental conchal எல்லாம் தெய்வீக சங்கு. Krishna and Arjuna's conchal mentioned as Divya, transcendental. அப்புறம் Bhishma's conchal to pacify Duryodhana. பீஷ்மாட்டியும் நல்ல இதுதான் இருக்கு, அவர்கிட்டயும் வந்து நல்ல சங்குதான் இருக்கு. துரியோதனாக்கு ஒரு திருப்திப்படுத்துறதுக்கு அவரு ஒரு சங்கம் வழங்குறாரு. ஆனா இங்க வந்து நிறையவே பாசிட்டிவ் இது இருக்கு. அப்ப அதெல்லாம் அவர்கிட்ட இருக்கிறது நல்ல டிரான்சென்டென்டல் சங்குதான் இருந்தது. இருந்தாலும் இவ தான் ஜெயிப்பா. அப்புறம் அக்னி தேவர். இந்த சேரியட் யார் கொடுத்தா? அக்னி தேவர் சேரியட் given to அர்ஜுனா. அக்னி தேவர் வந்து அவரே கொடுத்திருக்காரு as a gift to அர்ஜுனா. இதை நீ யூஸ் பண்ணிக்கணும். அப்ப என்ன? தென் டெஃபினட்டா ஜெயம் நிச்சயம். Capable of conquering all direction. எந்த டைரக்ஷன்லயும் போகும் அது. அண்ட் வெற்றி நிச்சயம். Shattering of hearts. Conscience of Pandavas shattered Kauravas hearts. அது நல்லா முழங்கினோன்னு எல்லாம் கொஞ்சம் நடுங்கி போயிட்டா. Pandavas hearts not shattered because of confidence of taking shelter of Krishna. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு, கிருஷ்ணர் இருக்கார். அப்ப அவளுக்கு வந்து பயம் கிடையாது. கிருஷ்ணர் இருக்காளையா? கிருஷ்ணர் இருந்தாலே போருமே. நம்ம அந்த ஸ்டோரி எல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? நான் மாத்திரம் தான் இருப்பேன், நான் வந்து போராட மாட்டேன், நான் வந்து ஒரு வில்லு அம்பு எடுக்க மாட்டேன், பரவாயில்லையா விடுனா? அது பரவாயில்ல, நீ கூட இருந்தா போறேன்னு சொல்றாரு அர்ஜுனா. சோ அதுலயே என்ன தெரியுதுன்னா அவ்வளவு கான்பிடன்ஸ் கிருஷ்ணா பேர்ல. ஏன்னா அவர் பகவான் தெரியும், அவர் நம்ம கூட இருந்ததுன்னா வெற்றி நிச்சயம். நமக்கு இதெல்லாம் என்ன லெசன்னாக்கா, நமக்கு என்ன பதவி இருந்தாலும் சரி, பணம் வந்தாலும் சரி, கடைசியில நமக்கு பகவான் நம்ம கூட இருக்கணும். அதுக்குதான் நம்ம வேண்டிக்கணுமே தவிர, பகவான் நம்ம கூட இருந்தா ஹெல்த் சரி, வெல்த் சரி, எல்லாமே வந்துடும். நம்ம கேட்காதது எல்லாமே வரும். நம்ம கேட்டு பெற வேண்டிய அவசியமே இல்லை. சோ இது வந்து ஒன் ஆஃப் த இண்டிகேஷன். ஓகே, 1.21 and 22. எஸ் மாதாஜி, யார் படிக்கிறாள்? கல்பனா மாதாஜி. படிங்க படி. சேனையோருபயோர் மத்தியே. அர்ஜுன உவாச்ச ஆரம்பிங்க. அர்ஜுன உவாச்ச சேனையோருபயோர் மத்தியே ரசம் ஸ்தாபயமச்சுதா. ரதம் ஸ்தாபயம்ய அச்சுதா. யாவதேதான் நிரீக்ஷேஹம் யோத்து காமான் அவஸ்திதான். கைர்மயா சக யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே. ஐ அம் வெரி கான்ஃபிடென்ட். ரெண்டாவது மூணாவது சாப்டர் வரதுக்குள்ள நல்லா படிச்சு நீங்க ஏகாதசியில எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாருங்க. ரொம்ப நல்லா படிக்கிறேன். ஓகே, நானும் படிச்சு விடுறேன். அர்ஜுன உவாச்ச சேனையோர் உபயோர் மத்திய. உபயோனாக்கா நிக்கிறது. சேனா ரெண்டு இடத்துல ரெண்டு அணிகள் இருக்கு. மத்தியனா நடுவுல. சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுதா.
இங்க வந்து அப்போஸ்ட்ரோபி இருக்கிறதுனால அச்சுதா. அச்சுதா யாரு? கிருஷ்ணருக்கு பேரு. ரதம் வந்து நடுவுல நிறுத்துங்க, இந்த 2 அணிக்கு நடுவுல ரதத்தை நிறுத்துங்க, எனக்கு பார்க்கணும் யாரெல்லாம் நம்ம கூட சண்டை போட போறாங்கன்னு. அந்த அடுத்த அணியில யார் இருக்கா அதை பாக்கிறதுக்கு வேண்டி அர்ஜுன சொல்ற, சேனையோர் உபயோர் மத்தியே, நடுவுல இருக்கிற 2 சேனைக்கு நடுவுல ரதத்தை நிறுத்துங்க அப்படின்னு. ஸ்தாபயமே அச்சுத யாவா ஏதான் நிரீக்ஷே அகம் யோதுகாமான் அவஸ்திதான் கேர்மயா சக யோதவ்யம் அஸ்மின் ரண சமுத்யமே. எனக்கு யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கணும். அர்ஜுனா said, "O infallible one, please draw my chariot between the 2 armies so that I may see those present here who desire to fight." யாரெல்லாம் இங்க வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க, and with whom, யாரு கூட சண்டை போட போறாங்க அதுவும் பார்க்கணும். I must contend in this great trial of arms. எனக்கு வந்து முதல்ல பார்த்துக்கிட்டோம் யார்கிட்ட என்னெல்லாம் ஆர்ம்ஸ், யார்கிட்ட எல்லாம் ஆனப்படை இருக்கு, குதிரைப்படை எவ்வளவு இருக்கு, எல்லாம் ஒரு வந்து ஒரு மேற்பார்வை சொல்லுவோமே அந்த மாதிரி பார்த்து விடுறேன்னா யார் எப்படி எல்லாம் இருக்கா சொல்லிட்டு அப்புறம் வந்து நம்ம சண்டை போட ஆரம்பிக்கல. எனக்கு வந்து அதுக்கு வேண்டி கூட்டிட்டு போ, நடுவுல வந்து தேரை வந்து கூட்டிட்டு போ, எடுத்துட்டு போ அப்படின்னு. நெக்ஸ்ட் 1.23 படிங்க மாதாஜி யாராவது. योत्स्यमानानवेशेहं यये तत्र समागताः तार्तराष्ट्रस्य दुर्बुद्धेर्युद्धे प्रियचिकीर्षवः. Yes, நானும் படிச்சிருக்கேன். யோத்ஸ்யமானானவேக்ஷே அஹம் ய ஏதே அத்ர சமாகதாஹ தார்த்தராஷ்ட்ரஸ்ய துர்புத்தி. துர்புத்தினா என்னது? வேண்டாத கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்தி. துர்புத்தேர் யுத்தே பிரிய சிகீஷவஹ. நெக்ஸ்ட் ஸ்லைட்ல இருக்கு என்ன அப்படின்னா அதுல என்ன கொடுத்திருக்கு? Let me see those who have come here to fight. யாரெல்லாம் வந்திருக்காங்க இங்க ஃபைட் பண்றதுக்கு, யாரெல்லாம் வந்திருக்காங்க? Wishing to please the evil minded son of Dhritarashtra. அவன் திருத்தராஷ்டிரா சைடுல அவன் துர்புத்தியில இருக்கான், அவனுக்கு சப்போர்ட் பண்றது கூட மனுஷா வந்திருக்காளே, அது யார் தான் சொல்லிட்டு எனக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் ஆசைப்படுறேன். இப்ப இதுல வந்து டிஸ்கஷன், இதுல வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நடுநடுல இந்த மாதிரி ஸ்லைட் இருக்கு. சோ இதுல வந்து மீனிங் ஆஃப் அச்சுதா. அச்சுதான இன்ஃபாலிபிள், அட்ரெஸ்ட். அவருக்கு வந்து அச்சுதான கிருஷ்ணருக்கு ஏன் பேர் வந்ததுனாக்கா, பிகாஸ் த லார்ட் நெவர் ஃபெயில்ஸ் இன் அஃபெக்ஷன் ஃபார் ஹிஸ் டிவோட்டீஸ். அவருக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து டிவோட்டி ஆயிட்டோம்னா நம்மளாம் அவருக்கு ஃபேவரட் ஆயாச்சுன்னு அர்த்தம். சோ நம்ம வந்து அவர் நம்மள வீழ்த்த, அவரத்தும் விழவே மாட்டார். அவர் வந்து ஜெயிச்சவர், எல்லாத்தையும் ஜெயிச்சவர். அவர்கிட்ட எல்லா ஒப்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு அவர்கிட்ட. நம்ம அவரை அண்டி நம்ம வந்து அவரை ப்ரே பண்ணிட்டு நாமஜபம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னா நமக்கு எல்லாம் வந்து எல்லா வசதியும் கொடுத்து, வசதிதான் பணம் பேரு புகழ் அது மாத்திரம் அவருக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், நமக்கு என்ன வசதி உண்டோ அதை அவருக்கு கொடுப்பார். So the Lord never fails in affection. நல்ல affectionate நம்மள ட்ரீட் பண்ணுவார். For his devotees, thus engaged in the service of his friend out of his causeless mercy. அவர் வந்து அவ்வளவு அவர்கிட்ட mercy, he so என்ன சொல்லுவாங்க, ரொம்ப அந்த நயமான ஒரு குணம் கிருஷ்ணருக்கு. அப்ப நம்ம கொஞ்சம் ஒரு நாம ஜபம் சொன்னாலே நமக்கு நல்லதெல்லாம் வரும். அது வந்து அனுபவிக்கிறவர்களுக்கு தான் தெரியும். இப்ப நம்ம நாம ஜபம் பண்ணிட்டே இருக்கும்போது அது ரொம்ப எஃபெக்ட் தெரியும். நீங்க வந்து ஒரு நல்லது நமக்கு நடக்கும். So you can correlate. இது முன்னாடி என்னவோ கஷ்டமா இருந்தது, இப்போ வந்து ஈஸியா போயிடுது. ஏன் அப்படி? நம்ம வேற ஏதாவது ரீசன் சொன்னாலும் நாம ஜபத்துல அது ஒரு எஃபெக்ட் இருக்கு. நாம ஜபம் நம்ம நல்ல மனசெடுத்து சொல்லணும். நாம ஜபம் சொல்ல சொல்ல திங்ஸ் நல்லா நமக்கு வந்து கஷ்டங்கள்லாம் விலகி எல்லாம் நல்லது நடக்கும். ஓகே, அது வந்து இட் இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் கிருஷ்ணரோட மர்சி இருக்கு, கிருஷ்ணரோட தயவு, அவரோட தயவு இருக்கிறதுனால, அவரோட கடாட்சம் இருக்கிறதுனால தான் நமக்கு நல்லது. He did not hesitate to carry out the order of Arjuna as his charioteer. என் தேர் ஓட்டு அப்படி சொன்னோடனே அவர் ரெடி சொன்னார். சரி, நான் பகவான் ஆச்சு, நான் உன் தேர் ஓட்டுறத என்ன நினைச்சிட்டு எல்லாம் கேட்கல. என்ன தேர் ஓட்டுறதுன்னா டிரைவர் சர்வீஸ் தான். இப்ப நம்ம கார்லாம் வச்சிருந்தா டிரைவர் தான் எப்படி அதுதான் அர்த்தம். சோ அந்த அப்போ ஹெசிடேட் பண்ணல, ஏன்னா அவருக்கு அவ்வளவு பக்தி இருக்கு. அர்ஜுனன் வந்து அத்தை பிள்ளை தான், எல்லாம் கரெக்ட் தான். பட் அவருக்கு வந்து நல்ல மரியாதை, கிருஷ்ணன் பேர்ல நல்ல மரியாதை. என்ன அவர் சொன்னாலும் கேட்டுப்பார். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரே ஏஜ் குரூப் தான், இருந்தாலும் ஒரு மரியாதை. சரி, இவன் வந்து இவ்வளவு நம்ம கிட்ட ஆசையா இருக்கானே, சரி என்ன பண்ணா சொல்லு, நான் சண்டை போட மாட்டேன்னு. இல்ல நீ சண்டை போட வேண்டாம் என் கூட. சரி என்ன பண்ணோம், என் தேர் ஓட்டு அப்படின்னு. அந்த தேர் ஓட்டுறது தான் எங்க குருஜி அவெல்லாம் சொல்லுவா. மேல ஏன்னா அர்ஜுனன் பின்னாடி மேலதானே உட்கார்ந்துட்டு இருக்கும், கீழே வந்து கிருஷ்ணா இதை ஓட்டுறாரு. காலால வந்து இண்டிகேட் பண்ணுவான். கால கட்ட வரலால இந்த சைடு லெப்ட் சைடுல பண்ணா லெப்ட் சைடு திரும்பணும், ரைட் சைடு வடது பக்கம் இடது பக்கம் எப்படி திரும்பணும்னு எப்படி தெரியும் கிருஷ்ணருக்கு? ஏன்னா கிருஷ்ணர் சும்மா ஓட்டுவார், அவ்வளவுதான். நம்ம டைரக்ஷன் கொடுக்கணும். அப்ப அவர் வந்து காலு கட்ட வரலால இப்படி அப்படி பிடிப்பலாம் அவர் முதுகுல, கிருஷ்ணனோட முதுகுல. அப்படிதான் என் டைரக்ஷன் தெரியுமா. அந்த மாதிரி எல்லாம் கதை சொல்லுவா.
சோ நம்ம இதுல ஸ்லோகால வரல, பட் ஐம் ஜஸ்ட் சேயிங் அவ்வளவு கிருஷ்ணன் வந்து தாழ்ந்து போறார். பக்தி நமக்கு கொஞ்சம் ஒரு பக்தி காட்டினா போதும் அவர் அப்படியே ரொம்ப இது நமக்கு வந்து அவ்வளவு அருள் புரியும். So he did not hesitate to carry out the orders of Arjuna as his charioteer. Still, his supreme position as Rishikesha, the lord of senses, was unchallenged. அந்த மாதிரி பண்ணினாலும் he is still the great. கிருஷ்ணா ஸ்டில் என்ன வேணா நமக்கு வேண்டி பண்ணுவார். ஆனா அதுக்குன்னு அவர் என்ன டிரைவர் ஆயிட்டாரா, நம்ம சீப்பா நினைக்கிறோமா? இல்ல, அவர் ஆல்வேஸ் he will be the great. அவர்கிட்ட எல்லா ஆப்பலன்ஸ் இருக்கு. he will always remain the இது supreme personality. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட், ரிலேஷன்ஷிப் பிட்வீன் த லார்ட் அண்ட் டிவோட்டி இஸ் ஸ்வீட் அண்ட் டிரான்சென்டென்டல். அதோட அந்த ரிலேஷன்ஷிப்பே ரொம்ப இது ஆனந்தபூர்வமா, ரொம்ப ஒரு டிஃபரன்ஸ். நீ பண்ணினா நம்ம இப்ப நம்ம வேற மெட்டீரியல் வேர்ல்ட், இந்த மாதிரி வேர்ல்ட் எப்படி நீ எனக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தேன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அந்த மாதிரிதான் நம்ம நிலைமை நடந்துட்டு இப்போ. இல்ல அம்மா அப்பா, ஒரு அம்மா அப்பா இருந்ததுன்னா அவ வேணா பண்ணுவா. அப்போ இன்னொரு வயசானப்புறம் என்னப்பா நீ வந்து கொண்டு பண்ணி கொடுக்கறது இல்லைன்னு நம்ம ஆஸ் அ பேரண்ட் நம்ம எக்ஸ்பெக்டும் பண்ணுவோம், குழந்தையோட எக்ஸ்பெக்ட் பண்ண. அந்த இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இதெல்லாம் நடக்கும். ஆனா பகவான் பேர்ல அந்த மாதிரி இல்லை. நம்ம ஒரு நாம ஜபம் பண்ணினாலே போதும், அவர் வந்து நமக்கு எப்பவுமே வந்து நல்லது பண்ணுவார். இந்த மாதிரி. So the relationship between the devotee and the Lord is very transcendental and it is very sweet and transcendental. By Arjuna asked to move the chariot amidst the armies. ஏன் வந்து ரெண்டு ஆர்மிக்கு நடுவுல வந்து எடுத்துன்னு போன சொன்னார்? Because Arjuna was forced to fight against his wish. அர்ஜுனாக்கு வந்து முதல்ல பண்ணணும்னு இருந்தது, சண்டை பண்ணணும்னு இருந்தது. அப்புறம் என்னது, என்னோட மனுஷா, என்னோட தாத்தா, என்னோட குருஜி இருக்கா, என்னோட அண்ணா தம்பி எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொன்னு எனக்கு இந்த ராஜ்யம் கிடைச்சு எனக்கு என்ன கிடைக்க போறது? நம்ம அந்த ஸ்லோகம் எல்லாம் படிச்சா நமக்கே வந்து நெகிழ்ந்து போயிடும். கரெக்ட் தானே? நம்மளே we can place ourselves. நம்ம வீட்லயே ஏதாவது நம்ம வந்து ரொம்ப சண்டை போட்டு இல்ல வேணும் வேணும் நம்ம எல்லாம் பண்ணி, சார் நம்ம பசங்கள்ட்டே நம்ம இந்த மாதிரி எல்லாம் சண்டை போட்டு இல்ல நம்ம பிரதர் சிஸ்டர்ட்டே சண்டை போட்டு என்ன கிடைக்க போறது நமக்கு? அந்த மாதிரி ஒரு இது எண்ணம் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி அர்ஜுனனுக்கு ஒரு எண்ணம் வருது. நம்ம மனுஷாலிட்டியே நம்ம வந்து சண்டை போட்டு அப்படி ராஜ்யம் பெற்று நான் என்ன சந்தோஷமா இருக்க போறேன்னா, எவ்வளவு பேர் இறந்து போறா, அந்த மாதிரி நிறைய நம்ம வரும் பின்னாடி நிறைய ஸ்லோகத்துல அந்த மாதிரி வருது. சோ அர்ஜுனா வாஸ் ஃபோர்ஸ்ட். ஆனா என்ன கிருஷ்ணர் சொல்ற, இல்ல நான் சொல்றேன் நீ ஃபைட் பண்ணு. நீ இவ எப்படி இறக்கதான் போறா, இவளோட டெஸ்டினி எனக்கு தெரியும். இவ வந்து எதிர்காலம் இவ என்னன்னாக்கா யாரெல்லாம் இறக்க போறான்னு எல்லாம் லிஸ்ட் தயார் தான். ஒன்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா நீ பண்ணு, உன் மூலமா அவ இறக்கட்டும்னு நான் சொல்றேன். நிமித்த மாத்திரம்னு ஒரு வேர்டு வரும் இங்க ஒரு ஸ்லோகால. யூஆர் ஜஸ்ட் நிமித்த மாத்திரம்னா அந்த அவ்வளவுதான். ஒன்ன நான் பண்ண சொல்றேன், நீ பண்ணு. அதுதான். அதுல வந்து என்ன சுகம் வருது துக்கம் வருது அது ஒண்ணும் ஒண்ணு சேர போறது இல்ல. நான் சொல்றேன் நீ பண்ணு. So he is forced. Arjuna is forced to do this against his wish. அவருக்கு ஆசையே கிடையாது அந்த மாதிரி பண்றதுக்கு. Because of obstinacy of Duryodhana, Arjuna was forced to fight against his wish because of obstinacy of என்ன துரியோதனா போயிட்டு முதல்ல சமரசம் பேச போனாலே, சரி ஃபைட்டிங்லாம் வேண்டாம், நீ பெரிய ராஜ்யம் தான் கொடுக்கலன்னா பரவாயில்ல, ஏதோ சின்ன ஒரு நிலம் ஒரு சின்ன கிராமம் கூடனா நத்திங் டூயிங், ஒரு குண்டூசி போடுற அளவுக்கு கூட நான் வந்து நிலம் கொடுக்க மாட்டேன்னு அப்படி ஆப்ஸ்டினன்ட்டாக என்னது பிடிவாதமா இருந்தான் துரியோதனன். இப்ப வேற வழி இல்லாமதான் சண்டை போட வந்திருக்கான். தே ஆல்சோ ட்ரை, கிருஷ்ணா நிறைய ட்ரை பண்ணி பார்த்தாரு, சண்டை போட்டு இந்த மாதிரி இறக்குற அந்த இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாங்க. ஆனா துரியோதனம் காரணம் தான் இந்த வந்து சண்டையை நடக்க போறது. ஆங்ஷியஸ், ரொம்ப ஆர்வமா இருக்கா. என்னது ஆர்வம்? டு see who were the leading men. அது ஒரு ரதத்தை கொண்டு போற காரணம், ஒன் ஆஃப் த ரீசன் என்னன்னாக்கா யாருதான் இவாளுக்கு இப்படி சப்போர்ட் பண்றா, எந்த ராஜாமார்கள் யாரு இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா சப்போர்ட் பண்றதுக்கு துரியோதனுக்கு, அதை பாக்குறதுக்கு ஒரு ஆங்ஷியஸ் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தான் அர்ஜுனன். அது தட் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். டு see who were the leading men present with a desire to fight. யாருக்கு அந்த ஆர்வம் இருக்கு நம்மளை எகென்ஸ்ட் பண்ணி ஃபைட் பண்றதுக்கு? டு ப்ளீஸ் துரியோதனா, துரியோதனையும் ப்ளீஸ் பண்ணணும், அவனை வந்து மகிழ்விச்சு நம்ம கூட சண்டை போடுறதுக்கு யார் தான் இருக்கா அதையும் பார்க்கணுமா ஆசை இருந்தது. they all must be birds of the same feather. அப்படின்னா வந்து எல்லாம் ஒரே கூட்டம், நம்ம சொல்லுவோம் இல்லையா birds of the same featherனா குலம் குலத்தோட தான் போகுமா, எனம் எனத்தோட தான் போகும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க தமிழ்ல. சோ அந்த மாதிரி அப்ப அவளுக்கு இருக்கிற புத்தி தான் அந்த இருக்கிற வேற ராஜாமார்கள் யாரு அவங்க கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து, அப்போ அதே மாதிரி தானே அவங்களுக்கும் புத்தி இருக்கும். அதுதான் யாருன்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு ஒரு ஆங்ஸைட்டி இருந்தது, அதனால போறேன். அப்புறம் தேர்ட் பாயிண்ட் என்னது, டு see how much they were bent upon fighting. இந்த சண்டை போட்டே தீரணும் அப்படி இல்ல வேண்டா விருப்பமா இருக்காங்களா, இல்ல சண்டை போட்டுதான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதத்துல இருக்காங்களா, அதையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் த ரீசன்ஸ். டு எஸ்டிமேட் த ஸ்ட்ரென்த், ஆனப்படை எவ்வளவு, குதிரைப்படை எவ்வளவு,
அக்ஷோகணி அந்த ஒரு இது உண்டு கணக்கு. சோ அந்த மாதிரி எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும், அதுவும் பார்க்கணுமா இருந்தது. So to estimate the strength which he had to face, although confident of victory. சும்மா பார்க்கலாமே எவ்வளவு ஆனப்படை வச்சிருந்தா, எவ்வளவு குதிரைப்படை, எவ்வளவு மனுஷ படையெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது. எப்படி நம்ம ஜெயிக்கிறது நிச்சயம் தான், பிகாஸ் கிருஷ்ணா இருக்காரு, இருந்தாலும் பார்க்கலாம். சோ இதெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர்ல வந்தா வரலாம். இந்த இவ்வளவு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கா. அப்புறம் இது லாஸ்ட் பாயிண்ட் வந்து, பட் he had no intention of peace making at this moment. இவ்வளவு நடந்தாலும் என்னது, அப்போ என்னது பீஸ் வேண்டாம், சண்டை போட வேண்டாம்னு இன்னும் அவருக்கு அவ்வளவா வரல. Still he was ready to fight only. ஏன்னா இனிமேதான் போறார், அந்த 2 அணிக்கு நடுவுல இப்பதான் போயிட்டு இருக்காரு. அவர் இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல, பார்க்கலாமே யார் தான் இருக்கா பார்க்கலாமே எண்ணத்தை போயிட்டு இருக்காரு. ஓகே 1.24 எடுங்க மாதாஜி. ஏவமுக்தோ ஹ்ருஷிகேசோ குடாகேசேன பாரத சேனயோருபயோர் மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். ஹரே கிருஷ்ண. சஞ்சய உவாச்ச ஏவமுக்தோ ரிஷிகேஷோ குடாகேஷேன பாரத சேனயோர் உபயோர் மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். ஜெயலட்சுமி மாதாஜி உங்களுக்கு மியூட் பண்றேன். 2 சேனாக்கு நடுவுல நிறுத்துறதுக்கு ஸ்டாப் ஆயிட்டு, எனக்கு நிறுத்துறதுக்கு ரத்தோத்தமம் அங்க நிறுத்துங்க அப்படிங்கிறது. சஞ்சய வந்து இது யாரு சொல்றா, இந்த ராஜாக்கு சொல்லிட்டு இருக்காரு. யாரு சஞ்சய் அங்க உட்காந்து என்ன நடக்குதுன்னு திவ்ய சக்ஷு, அவருக்கு தான் அந்த ஞான திருஷ்டி இல்லை, அதை பார்த்து அதை அவருக்கு தெரியறது. அப்ப இந்த சொல்லிட்டு இருக்காரு, திருதராஷ்டிர மகாராஜுக்கு சொல்லிட்டு இருக்காரு. என்னது, ஏவ முக்தோ ரிஷிகேஷோ குடாகேஷேன பாரத சேனையோர் உபயோர் மத்தியே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். அதுதான் வந்து அர்ஜுனா சொல்றார். கிருஷ்ணா வந்து ரதத்தை ஓட்டிட்டு போறார், அங்க நிறுத்துறார் அப்படிங்கிறது இவர் ஒரு நரேட் பண்ணிட்டு இருக்காரு. Sanjaya said, O descendant of Bharata, having thus been addressed by Arjuna கேட்டதுனால Lord Krishna drew up the fine chariot in the midst of the armies of both parties. அர்ஜுனா கேட்டதுனால கிருஷ்ணா வந்து ஓட்டிட்டு போறார். 2 அணியோட நடுவுல இந்த ரதத்தை ஓட்டிட்டு நடுவுல நிறுத்தறதுக்கு போயிட்டு இருக்காரு. 1.25 எடுங்க மாதாஜி. Whoever has not participated can also participate. உங்களுக்கு தான் நல்லது, ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், வேற ஒண்ணும் இல்ல. द्रोण प्रमुखतः सर्वेषां च महीक्षिताम् उवाच पार्थ पश्यैतान् समवेदान् गुरुनिधि. हरे कृष्ण. In the presence of Bhishma, பெரிய 2 அணியோட தாத்தா தான் அவர். In the presence of Bhishma, Drona and all other chieftains, எல்லாம் என்னது கில்லாடிகள் of the world, the Lord said, just behold Partha, Arjuna, wait பண்ணு, all the Kurus assembled here. இங்க வா, நான் காட்டி தரேன். இந்த போட்டோ பார்த்தா தெரியும், உனக்கு பார்க்கணும் இல்லையா, யாரெல்லாம் இருக்கா பாரு. beholdனா என்னது பாரு, அங்க யாரெல்லாம் இருக்கா, உன்னோட தாத்தா இருக்கார், பீஷ்மா இருக்கார், உனக்கு சொல்லி கொடுத்த துரோணாச்சாரியா இருக்கார். அண்ட் யாரு சீஃப்டன், யாரெல்லாம் ரொம்ப கில்லாடிகள் தான், யாரெல்லாம் ரொம்ப இதா இருக்கோ, ரொம்ப வல்லுமை படைத்தவர், அவ எல்லாரும் அங்க நிக்கிறான். பாரு, பார்த்தா அங்க பாரு, ஜஸ்ட் பிஹோல்ட் பாரு அப்படின்னு சொல்றேன். ஓகே, இங்க வந்து டிஸ்கஷன் இந்த பர்பட்ல இருக்கு. நான் வந்து ஒரு லிங்க் அனுப்புறேன் மாதாஜி, இதை கேட்டுட்டு நான் ஒரு லிங்க் அனுப்புறேன். இந்த வேதா யார்கிட்ட புக் இருக்கும் ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்து பர்பட் படிக்கணும். ஏன்னா பிரபுபாதா நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இந்த பர்பட் படிக்க படிக்க நமக்கு நல்ல புரிதல் வரும். அதனால இது வந்து அந்த பர்பட்ல தான் போட்டிருக்கு. லார்ட் ஆஸ் ரிஷிகேஷா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் ரிஷிகேஷா என்னதுன்னு. லார்ட் நோஸ் அர்ஜுனாஸ் மைண்ட். அவர் பகவான் என்ன சும்மா இல்லையே, பகவான் நமக்கு தான் தெரியாது யார் என்ன நினைக்கிறாங்க. இப்ப நான் என் மனசுல என்ன ஓடணும் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, யாரை பத்தியா இருந்தாலும் என்ன பத்தியா இருந்தாலும் வாட்டவர். ஓகே, ஆனா பகவானுக்கு தெரியும் இல்லையா, பகவான் இல்ல நம்ம மனசுல உட்கார்ந்துட்டு இருக்காரு, எல்லாரோட ஹிருதயத்தையும் உட்கார்ந்துட்டு இருக்காரு பரமாத்மா. சோ அவர் சாட்சியா உட்கார்ந்துட்டு இருக்காரு, நம்ம என்ன நினைக்கிறோம் என்ன பண்றோம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு. சோ அவருக்கு நல்லா தெரியும் அர்ஜுனா என்ன நினைக்கிறான். அங்க ரதத்தை நிறுத்துனா எங்கேயோ ஒரு ஓரத்தை நிறுத்திருக்கலாம், இல்ல இவன் கன்ஃபியூஸ்ட் ஆக போறான், நல்லா கன்ஃபியூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு எங்க போய் நிறுத்துறாரு, அவர் தாத்தா முன்னாடி குரு நிற்கிறார் இல்ல, ரதம் அவ்வளவு ரொம்ப ஃபேமஸான அவளுக்கு முன்னாடி நிறுத்துறாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், Lord knows Arjuna's mind and thus knows everything being the super soul of, because he is the super soul of all living entity. அவருக்கு எல்லாரோட மனசுல என்ன நடக்கிறதுன்னு தெரியும். ஏன்னா he is there as a super soul. Arjuna referred to as Partha. அர்ஜுனா வந்து பார்த்தான்னு ரெஃபர் பண்றேன், இண்டிகேட் சன் ஆஃப் ஆண்ட் பிரிதா.
அவரோட அத்தை தான் இது பிரித்தான்னு சொல்லிட்டு அவங்க குந்தி தேவியோட பேரு. அவரோட பிள்ளை, அதனால பார்த்தான்னு பேர் வந்திருக்கு. எஸ் 1.26 படிங்க மாதாஜி. तत्रापश्य स्थितान् पार्थ पितॄन् अथ पितामहान् आचार्यान् मातुलान् भ्रातॄन् पुत्रान् पौत्रान् सहिंस्तताम् स्वचूरान् सुकृतश्चैव सेनयोरुभयोरभिम्. ரொம்ப நல்லா படிக்கிறேன் மாதாஜி. சாவித்ரி மாதாஜி, ராஜலட்சுமி மாதாஜி, ஜி கல்பனா மாதாஜி எல்லாருமே நல்லா படிக்கிறேன். ஏகாதசியில பங்கேற்றுங்கோ. They're all waiting. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா. நானும் படிச்சோன்னே தத் இங்கிலீஷ் தரலையா? தத்ரா பஷ்யத் ஸ்திதான் பார்த்தஹ பித்ருன் அத பிதாமகான். யாரெல்லாம் இருக்கா? பித்ருன்னா அப்பாமார்கள் இருக்கா, அத அண்ட் பிதாமகான், பிதாமகானா தாத்தா, ஆச்சாரியான் டீச்சர்ஸ் இருக்கா, மாதுலான் பிராத்ருன் பிரதர்ஸ் பிரதர் இன் லா, புத்ரான் பிள்ளைகள், பௌத்ரான் பேரன்கள், சகிம் சகின்னா ஃப்ரெண்ட்ஸ், ததா அண்ட். சான்ஸ்கிரிட்ல எல்லாம் இந்த அண்ட் பின்னாடி வரும். நம்ம இங்கிலீஷ் மாதிரி அண்ட் சொல்லிட்டு ஒரு வேர்டு அந்த மாதிரி கிடையாது. இது வந்து லாஸ்ட்ல வரலாம். ச தத்தாலாம் லாஸ்ட்லயும் வரலாம். ஸ்வசுரான் மாமனார், சுஹ்ருதஸ்சைவ எல்லாரும் அந்த மாதிரி குரூப்ல என்ன சொல்லுவா, மாமனார்மார்கள் இருக்கா, ஃப்ரெண்ட்லியா, சுஹ்ருதனாக்க ஃப்ரெண்ட்லி டர்ம். ச ஏவ சைவன ச ஏவ சேனையோர் உபயோரப்பி. அந்த மாதிரி இடத்துல சேனா ரெண்டு சேனைக்கு நடுவுல உபயோரப்பி, உபயோர்னா நிறுத்திட்டார், அந்த இத ரதத்தை நிறுத்திட்டார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நமக்கு அது மீனிங் புரிஞ்சா ரொம்ப அழகா இருக்கும். எஸ், இது வந்து டிஸ்கஷன் தான். Again, I will just read. There Arjuna could see, யாரெல்லாம் பாக்குற, within the midst of the armies of both parties, his fathersனா இந்த father level யாரெல்லாம் இருக்காங்களோ இருக்காங்க, grandfathers, teachers, maternal uncles, அம்மா வழி uncle, மாமாமார்கள், brothers, sons, grandsons, friends, and all his fathers-in-law and well-wishers எல்லாம் இருக்கா. அந்த அடியில எல்லாம் இருக்கா. இவாளோட மனுஷா, இவாளோட தாத்தா, இவாளோட டீச்சர், இவாளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எதிர்த்த அணியில நின்றுட்டு இவா கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதை பார்த்து பிரமிச்சு போயிடுறான். இதேதான் இங்கிலீஷ்லயும் இங்க எழுதிருக்கு. சேம் திங் வாட் இஸ் எக்ஸ்பிளைன் ஹியர். 1.27 எடுங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படி. தான் சமீக்ஷ கௌந்தேய சர்வான் பந்தூனவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்ணோ விசிதன்னிதமப்ரவீத். தான் சமீக்ஷ கௌந்தேய சர்வான் பந்தூன் அவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்ணோ விசிதான் இதம் அப்ரவீத். அதோட என்ன மீனிங் பின்னாடி. When the son of Kunti, that is Arjuna யாரு? குந்தியோட பிள்ளை. So all these different grades of friends and relatives, he became overwhelmed. என்னது, நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸா, என்னோட தாத்தாவா, என்னோட மனுஷங்க நிக்கிறாங்க ஒருத்தரையா பாக்குறேன். He became overwhelmed with compassion and spoke thus. நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் அடுத்த ஸ்லோகம் எல்லாம். நெக்ஸ்ட் இதே வந்து 1.28 இருந்து 1.46 28 இருந்து 46 அர்ஜுனாஸ் டவுட்ஸ் அண்ட் லேமெண்டை. இனிமேதான் அவருக்கு எல்லாமே புரிய வருது. இவ்வளவு நேரம் என்ன சண்டை போடணும், சரி நீ சொல்ற நான் சண்டை போடுறேன் எல்லாம் ஆனா இப்பதான் பார்த்து புரிஞ்சுக்க போறாரு. சோ அர்ஜுனாஸ் டவுட், லேமெண்டேஷன் இதெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கும். பார்ட்ஸ் ஆஃப் த பாடி அவரோட எல்லாம் தளர்ந்து போயாச்சு. என்னெல்லாம் 1.28 இருந்து 30 எவ்வளவு பெட்டு வச்சிருக்காரு. பகவத்கீதை நம்ம 18 days கோர்ஸ்ல இவ்வளவு எல்லாம் நம்ம டீப்பா படிச்சோமா இல்ல. இன்னமும் ஒரு லெவல் போக இன்னும் அதுல டீப் மீனிங்கோட நம்ம படிச்சுட்டே போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். லிம்ஸ் என்னது, அங்கம், கை கால், அந்த அங்கம் எல்லாம் எப்படி விவரிங் நடுங்கறதான். மவுத், வாய் வந்து உலர்ந்து போயாச்சு. ட்ரைங் அப். எப்போ ஒரு டென்ஷன், பசங்க சின்ன பசங்க எல்லாம் தெரியும். நானே ஸ்கூல் படிக்கிற காலத்துல எல்லாம் அப்படி இருந்திருக்கு. எக்ஸாம் வந்தா டாய்லெட்டா போகும், நாக்கு உலர்ந்து போகும், தண்ணியா குடிப்போம், அந்த மாதிரி எல்லாம் நடக்கும் இல்லையா. ஏன்னா பயம், எப்படி எழுத போறோமோ, என்ன கொஸ்டின் மார்க் போறோம். அதே போல இவருக்கு இவாளெல்லாம் பார்த்துட்டு ஒரே டென்ஷன். மவுத் எப்படி, வாய் வந்து உலர்ந்து போயாச்சு, ட்ரைங் அப். ஹோல் பாடி, உடம்பு முழுக்க ட்ரெம்பிளிங், நடுங்கிறது. ஹேர் ஆஃப் த பாடி, மயிர் கூச்சரிக்கிறது அப்படிம்பாங்க இல்லையா, அதெல்லாம் ஸ்டாண்டிங் ஆன் த எண்ட். மயிர் கூச்சரிச்சு எல்லாம் இப்படி நிக்கிறது. ஹேண்ட்ஸ் காண்டிவா போ ஸ்லிப்பிங், கையில காண்டிவா போ எல்லாம் வச்சு இப்படி ரெடியா நின்னமோ
காண்டிவா போலாம் கையில இருந்து நழுவி விழறது. ஸ்கின் எப்படி தகதகான்னு எரியறதான். ஐயோ அப்படி அவரால் தாங்க முடியல. அப்படி லெக்ஸ் காலை எப்படி இருக்கு, unable to stand any longer due to impatience. அவ்வளோ ஒரு டென்ஷன்ல நிற்க கூட முடியல, அப்படி தளர்ந்து போய் உட்கார்ந்துட்டார். 8வது என்னது, forgetting myself and mind reeling due to weakness of the heart. அது எப்ப இப்படி ஆகும், எப்ப ஹார்ட், நம்ம ஹார்ட்னா நாட் எக்ஸாக்ட்லி தட் இது anatomy-யோட ஹார்ட் எல்லாம் இல்ல, மனசு. மனசு எப்படி நம்ம வந்து வீக்கா இருப்போம், யாருக்கு மனசு வீக்கா இருப்போ அவளுக்கு தான் இந்த மாதிரி ஆகும். forgetting myself. அவர் வந்து தன்னோட, அவர் வந்து பெரிய வில்லாளி தான், எல்லாம் கிரேட் தான். ஆனா இந்த மாதிரி நம்ம மனுஷாலே நம்ம கிட்ட எதிரி மாதிரி நின்னுட்டு சண்டை போட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்தோம்னா ரொம்ப ட்ரெம்பிள்டு, இஸ் கன்ஃபியூஸ்ட் அண்ட் ரொம்ப இதை லேமெண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதனால இட் இஸ் ஷோஸ் ஹிஸ் வீக்னஸ் ஆஃப் ஹிஸ் ஆர்ட். 9th என்னது, சீஸ் ஒன்லி காசஸ் ஆஃப் மிஸ்ஃபார்ச்சூன். இதெல்லாம் பார்த்துட்டு போச்சு, இவாளெல்லாம் என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, நான் வந்து இவாளெல்லாம் கொலை பண்ண முடியாது, ஐ கேன் நாட் ஃபைட் தெம். இல்லாட்ட ஒரு வில்ல ஒரு அம்ப விட்டா போறோம், விடகடான்னு எல்லாரும் விழுந்துருவா தெரியும், ஏன்னா இவர் பெரிய வில்லாளி தான். ஆனா என்னால பண்ண முடியாது, எனக்கு மனசு கேட்காது இவாளெல்லாம் அடிக்கிறதுக்கு. சீஸ் அப்போ நம்ம தோக்குறது நிச்சயம், என்னால முடியாது, நான் சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இது பார்க்கலாம், டிஸ்கஷன் இந்த பர்பட். இந்த பர்பட்ல எழுதிருக்கு 1.2. அர்ஜுனா சிம்டம் என்னெல்லாம் அர்ஜுனோட சிம்டம் இருந்தது, பாடி ட்ரெம்பிளிங், ஹேர் ஸ்டாண்டிங் ஆன் எண்ட், காண்டிவா ஸ்லிப்பிங், ஸ்கின் பர்னிங். இதெல்லாம் அவனுக்கு வந்து பிசிக்கலா நம்ம பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்கு. இப்போ பாடிலி சிம்டம்ஸ் கேன் மேனிஃபெஸ்ட் டியூ டு, ஏன் அந்த மாதிரி பாடிலி சிம்டம், நமக்கு வந்து ஒரு டென்ஷன் வந்து அப்படியே வேர்த்து கொட்டும் சிலப்போ, எல்லாம் நீங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பேன். ரொம்ப ஹைப்பரா நம்ம வந்து ரொம்ப ஆனந்தமா இருந்தாலும் சில இதெல்லாம் வரும் நம்ம பாடியில, அந்த இமோஷன்ஸ்ல நம்ம பாடியில தெரியும் அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்ட், ரொம்ப தளர்ந்து போனதுனால அந்த பாடியில தெரியாது. ஸோ ஆல் திஸ் பாடிலி சிம்டம்ஸ் கேன் மேனிஃபெஸ்ட் டியூ டு, ஏன் இந்த மாதிரி ஆச்சு, கிரேட் ஃபியர், ரொம்ப பயம் அவருக்கு. மெட்டீரியல் கண்டிஷன், என்ன மெட்டீரியல் கிடையாது, எதிரே பாக்குறது தாத்தா கொன்னா அவர் இறந்து போயிடுவார். அவர் அந்த அர்ஜுனா அந்த லெவல்ல தான் பாக்குறார். எல்லா ஆத்மா அதெல்லாம் அவருக்கு இன்னும் படிக்க ஆரம்பிக்கல, நம்ம எல்லாம் பகவத்கீதா படிச்சு நம்ம முன்னேறிட்டோம். அப்புறம் வந்து இது 1.29 தானே இப்ப முன்னாடி படிச்சோம். 1.29 படிக்கல. ஓகே 1.29 படிச்சிருங்க, அப்புறம் இதா ஆரம்பிக்கலாம். 1.29 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சீதந்தி மம காத்ராணி முகஞ்ச பரிசுஷ்யதி வேபதுஷ்ச சரீரே மே ரோமஹர்ஷச்ச ஜாயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னும் இருக்கு மாதாஜி, இங்க இருக்கு பாருங்க, காண்டீவம் ஸ்ரம்ஸ்ரதே ஹஸ்தாத் தக்ஷைவ பரிதக்ஷ்யதே நச சக்னும். இவ்வளவுதான் கொடுத்திருக்கு. நம்ம பதஞ்சனே நம்ம வந்து இஸ்கான்ல கொடுத்திருக்க டிஜி பகவத்கீதா ஆஸ் இட் இஸ்லயும் வேற புக்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும், நம்பரிங்ல டிஃபரன்ஸ் வரும். ஆனா நீங்க வந்து இதையே நீங்க வந்து ஆஸ் இட் இஸ் புக் வாங்கும்போது அந்த உண்மை உரிவுல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல கிடைக்கும். மாதாஜி அதுல தான் அப்படி இருக்கு மாதாஜி. இதுல நான் அந்த வேதாபேஸ் பார்த்து தானே போட்டிருக்கேன், வேதாபேஸ்ல இருந்து தான் எடுத்து போட்டிருக்கேன். அதுதான் அந்த பாடி ட்ரெம்பிளிங், இந்த காண்டிவா ஸ்லிப்பிங் இங்க ஆல்ரெடி போட்டிருந்தா. நான் என்ன பண்றேன்னா இந்த ஸ்லோகா மாத்திரம் இதை போடுறேன். ஏன்னா எனக்கு என்ன சொன்னா ஸ்லோகா போடல, நீங்க வந்து இதுவும் வேதாபேசமா ரெண்டுமா போட்டு டீச் பண்ணுவேன். சோ அந்த எனக்கு வந்து அது சரிப்பட்டு வரல. நான் ஒரே இதுல அப்ப அந்த தமிழ்ல இருந்து நெட்ல இருந்து எடுத்து தமிழ் போட்டு இங்கிலீஷ் வந்து இதுல இருந்து போட்டேன், வேதாபேஸ்ல இருந்து போட்டேன். சரி 1-2 அந்த மாதிரி இருக்கும். பட் இன் ஜெனரல் நான் பாத்திருக்கேன், இந்த சில இடத்துல 3 லைன் வந்துடும், 1.29 3 லைன்ஸ் வந்துடும். பரவாயில்ல, எல்லாம் முன்னாடி படிக்கணும் இல்ல பின்னாடி படிக்கணும். பட் அதோட மீனிங் இங்க வந்து காண்டிவா கொடுத்ததுனால இங்க காண்டீவம் சம்ஸ்வதே ஹஸ்தாத், கையில இருந்து நழுவறதுன்னு போட்டோம். ஸோ கிரேட் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்டசி. ஸ்பிரிச்சுவல்னா என்னது, இது நமக்கு பகவானை பத்தி புரிஞ்சாதான் அந்த எக்ஸ்டசியே வரும். கிரேட் ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்டசி அப்போ வரும். which do not cause any fear. அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா பகவான் நாமத்தை சொல்லிட்டு பகவான் நமக்கு இருக்காரு, நமக்கு என்ன பயம், அந்த மாதிரி இருக்குன்னா அந்த எக்ஸ்டசி லெவல்ல இருந்தா என்ன ஆகும், நோ காஸ் ஆஃப் வரி, நோ ஃபியர், rather எக்ஸ்டசி. என்ன வேணா நடக்கட்டும், எனக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்குன்னு இருந்துடலாம். ஆனா அர்ஜுனா அந்த மாதிரி இல்லையே, ஃபியர். ஏன்னா மெட்டீரியல் கண்டிஷன்ல இருக்கான். அவன் இன்னமும் தாத்தாவா பாக்குறான், ஐயோ தாத்தா என் கையாலே இறந்துடுவாரே அப்படின்னு பாக்குறான். மெட்டீரியலி he sees, so he is more worried. ரொம்ப அதனாலதான் அவருக்கு பயம் ஜாஸ்தி. அர்ஜுனா சிம்டம் டியூ டு ஃபியர் டியூ டு லாஸ் ஆஃப் லைஃப். ஐயோ நான் அவளை கொன்னுடுவேனே, ஏன்னா அவ தெரியும் தில்லாளி, நான் எங்கேயோ எய்ம் பண்ண அது எங்கேயோ போய் அவ வந்து என்ன எய்ம் பண்ற அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நான் எய்ம் பண்ண கரெக்டா அங்கதான் சேரும், அவங்க வந்து இறந்து போறது நிச்சயம்.
அப்ப என் காரணம் அவங்க வந்து லைஃப் போயிடுமே, அவங்களுக்கு வந்து உயிர் போயிடுமே அப்படின்னு. சோ மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப், அவர் வந்து மெட்டீரியலே தான் அதெல்லாம் பாக்குறாரு அப்படின்னு. சோ மெட்டீரியலிஸ்டிக் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப்னா என்ன அர்த்தம்? we are products of matter. நம்ம எல்லாம் யாரு? மேட்டரால உண்டா. மேட்டர்னா என்னது? இந்த மண்ணு, இதுக்கு என்ன சொல்லுவா, ஆகாசம், காற்று, நீர், இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதாலதான் நம்ம உடம்பே உண்டாகி இருக்கு. பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் மாதாஜி. So we are all product of matter and we are this material body. இந்த material body அதாலதான் ஆனது. Life's ultimate goal is only material pleasure, enjoyments through senses. நம்ம இது இந்த பாடி, இந்த மெட்டீரியல் சென்சஸ், நம்ம வந்து இந்த பாடியை வச்சிருந்து whatever நம்ம என்ஜாய், இதெல்லாம் நம்ம பாடியை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது வந்து நமக்கு வந்து மெட்டீரியல், இது வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன இப்போ ரொம்ப ஆனந்தமா இருக்கு, நம்ம புது புடவை வாங்கினோம், புது மொபைல் வாங்கினோம், எல்லாம் ஆனந்தமா இருக்குன்னா நம்ம கண்ணுக்கு அது ரொம்ப பிடிக்கிறது, நம்ம கை அதை ஆப்ரேட் பண்ண பிடிக்கிறது, அதுதான் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ். அதனாலதான் அதுக்கு பேரே அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம சென்சஸ் வந்து அது வந்து திருப்திப்படுத்துறது. So we are all material body. நம்ம body is material. Okay, 1.30 எடுங்க மாதாஜி. न च शक्नोम्यवस्थातुं प्रभतीव च मे मनः निमित्तानि च पश्यामि विपरीतानि केशव. Yes, இது என்னது, ஒரு பாயிண்ட் இங்க கொடுத்திருக்கு. Arjuna's further symptoms and sees only causes of misfortune. இன்னும் என்னெல்லாம பாக்குறாரு, இன்னும் அவருக்கு வந்து நெகட்டிவிட்டியே தெரியறது, எல்லாம் என்னால முடியாது முடியாது அப்படின்னா காசஸ் ஆஃப் மிஸ்ஃபார்ச்சூன் இருக்கு, எல்லாம் எனக்கு தப்பா தான் நடக்க போறது, எல்லாம் இன்னொன்னு ஜெயிக்க மாட்டோம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தாச்சு. I am now unable to stand here any longer சொல்றாரு அர்ஜுனா, பேசிட்டு இருக்காரு. என்னால என்ன நிக்க முடியாது. I am forgetting myself. எனக்கு எல்லாம் மறந்து போயிடுச்சு, எல்லாம் ஒரே பிளாங்கா இருக்கு எனக்கு. forgetting myself and my mind is reeling. ஒரே குழப்பமா இருக்கு, மண்டை குழம்புறது அப்படின்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. I see only causes of misfortune. இந்த சண்டை போட்டு நான் இன்னும் தோல்விதான் எனக்கு வரப்போறது. என்னுடைய மனுஷனை நான் கொண்டு எனக்கு இன்னும் தோல்விதான் வரப்போறது, எனக்கு ஒன்னும் நல்லது வரப்போறது இல்லை. ஓ கிருஷ்ணா, கில்லர் ஆஃப் கேசி டிமன், அவர் பேசிட்டு இருக்காரு கிருஷ்ணாட்ட. கிருஷ்ணா கில்லர் ஆஃப் கேசி டிமன் அப்படின்னு. கேசவனா இப்ப நம்ம படிச்சோம் அந்த ஷார்ட் இதுல. நெக்ஸ்ட் எடுங்க மாதாஜி 1.31. न च श्रेयोऽनुपश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षते विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे कृष्ण. न च श्रेयो अनुपश्यामि हत्वा स्वजनमाहवे न काङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. ராஜ்யமும் வேண்டாம், ஒரு சுகம் வேண்டாம், அந்த மாதிரி ராஜ்யம் எனக்கு வேண்டாம், இவாளெல்லாம் பொண்ணு எனக்கு ராஜ்யம் கிடைக்கணும், அந்த மாதிரி வேண்டாம்னு சொல்றாரு. I do not see how any good can come from killing my own kinsmen. என்னோட மனுஷாலே கொன்னு எனக்கு என்னதான் நல்லது வரப்போறது in this battle, nor can I, my dear Krishna, desire any subsequent victory. இவாள கொன்னு எனக்கு ஒரு ஜெயம் வரணும்னா அது எனக்கு வேண்டாம். அது என்ன ஜெயம், கிங்டம் வருமா, எனக்கு வேண்டாம். மாதாஜி வாய்ஸ் வரல மாதாஜி. வரலையா உங்களுக்கு எல்லாம்? வேற எல்லாருக்கும் வருதா? கேக்குது மாதாஜி. கல்பனா மாதாஜி ஒன்னு செக் பண்ணுங்க உங்களோட ஆடியோ. இல்லடா திரும்பி பண்ண ரீஜாயின் பண்ணுங்க. சிலப்போ அந்த மாதிரி உங்க நெட் ப்ராப்ளம்னா விட்டுட்டு திரும்பி இமிடியேட்டா ஜாயின் பண்ணுங்க. ஓகே, சோ அவர் என்ன சொல்ற, இந்த மாதிரி என்னோட மனுஷால கொன்னு எனக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்க போறதா, எனக்கு வேண்டாம். அந்த ராஜ்யத்தை நான் வந்து என்னால அனுபவிக்க முடியாது. இல்ல ஒரு சந்தோஷம் வரப்போறதா, இல்ல டெஃபினட்டா என்னோட மனுஷால கொன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் வரப்போறதுல என்னால முடியாது, சண்டையே போட முடியாது. இப்ப சொல்றதெல்லாம் நமக்கே தோணும், ஆமா கரெக்ட் தானே, நமக்கு இந்த மாதிரி எல்லாம் நிலைமை வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ வேண்டவே வேண்டாப்பா, எனக்கு உறவுதான் முக்கியம், சும்மா எல்லாரையும் கொண்டுட்டு நான் மாத்திரம் தனியே ஒரு ராஜ்யம் ஆள போறேன்னா இப்படி இல்லையா. நம்மளும் எனக்கு அந்த மாதிரி ஃபீலிங் வந்தது, அதனால நான் உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு அர்ஜுனனோட பேச்செல்லாம் கரெக்ட் தானே, பாவம் இல்லையா, அவ்வளவு பயந்து எப்படி சொல்றேன், கரெக்டா தானே சொல்றேன். ஆனா கிருஷ்ணர் பேசாம கேட்டுட்டு இருக்காரு, நீ சொல்லி முடி, அதுக்கப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னு. ஓகே, இது வந்து 32ல இருந்து 35ல இங்க இருக்கு. நீ யார் படிக்கிறேன்னு சொல்லுங்க, அது மீனிங் முன்னாடி போயிட்டு நான் அதை ஷிஃப்ட் பண்ணிட்டேன். படிங்க மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி படிங்க. किं नो राज्येन गोविन्द किं भोगै जीवितेन वा येषामर्थे काङ्क्षितं नो ராஜ்யம் போகா சுகானி ச. எல்லாம் படிக்க முடியுமா இல்ல வேற வேற படிக்க இன்னொரு தள்ளியும் சொல்லட்டுமா? படிக்கிறதுக்கு 4 படிப்பலாம். படிக்கிறேன். ஓகே படிங்க. த இமே அவஸ்திதா யுத்தே அவஸ்திதா த இமே அவஸ்திதா யுத்தே
प्राणान् त्यक्त्वा धनानि च आचार्य पितर पुत्र तथैव च पितामहः मातुला स्वचुरा पौत्रा स्याला संबंधी न सता ये एतान् एतान् हन्तु निच्चामि क्नदोऽपि मधुसूदन अभि त्रैलोक्य राजस्य हेतो किं नु महि कृते निहत्य दातराष्ट्रान् निहत्य दातराष्ट्रान् का प्रीति स्यात् जनार्दन பாபமேஸ்வர இவ்வளவுதான் இருக்கு மாதாஜி இதுல 35 சொல்லிட்டு இவ்வளவுதான் போட்டிருக்கா. சோ அது வரைக்கும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஓகே சரி. இதுல என்னெல்லாம் இதுல இன்னும் ஆட் என்ன இருக்குனாக்கா இது ஆச்சாரிய பித்தரா புத்ரா தான். பித்தரனா அப்பா பிள்ளை எல்லாம் இருக்கு. சியாலா சியாலானா சாலா அப்படி ஹிந்தில சாலாம்பா அப்படின்னா பிரதர் இன் லா வைஃபோட தம்பி பேரு சியாலா அந்த மாதிரி இருக்கா. அவள் இருக்கா மீனிங் போட்டிருக்கு. அது ஜஸ்ட் ரீட் அவுட். ஓ கோவிந்தா what avail to us or a kingdom, happiness or even life itself. நான் வந்து உசிரோடு கூட எப்படி வாழ முடியும்? forget kingdom கிடைச்சாலும் இல்ல அது கிடைக்கலைனாலும் இப்ப எல்லாரையும் கொண்டுட்டு நான் எப்படிதான் உசிரோடு இருக்கேன்? உசிரே எனக்கு வந்து I don't want to live அந்த மாதிரி சொல்றேன். even life itself, then all those for whom we may desire them are now arrayed அந்த பேட்டில் ஃபீல்ட். யாரெல்லாம் நிக்கிறாங்களோ எல்லாரையும் கொன்னுட்டு எனக்கு அந்த ராஜ்யம் கிடைச்சு நான் அதுல சந்தோஷப்படுவேன்னா இந்த உசிரை வச்சு நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு. ஓ மதுசூதனா, when teachers, fathers, sons, grandfathers, maternal uncle அம்மா வழி மாமா, fathers-in-law, grandsons, brothers-in-law and other relatives are ready to give up their lives and properties and are standing before me. அவளுக்கு தெரியும் யார்கிட்ட சண்டை போடுறாங்க. அர்ஜுனோட சண்டை போனா அறிவு நிச்சயம் அவளுக்கு தெரியும். ஏன்னா அர்ஜுனோட வந்து குறி மிஸ் ஆகாது. அவன் சின்ன பையனா இருக்கும் போதே அந்த அதுக்கெல்லாம் பேர் போனவன். அவளுக்கு நன்னா தெரியும் அவ வந்து இறந்து போயிடுவாங்க. அப்பவும் வந்து உசுறு படுறது கூட ரெடியா இங்க வந்து நம்ம கூட சண்டை போடுறதுக்கு வந்திருக்காங்க. and are standing before me. why should I wish to kill them? நான் ஏன் அவளை எல்லாம் கொல்ல போறேன்? even though they might otherwise kill me. நான் அவளை கொல்லலன்னு அவ என்ன கொல்ல போறா, பரவாயில்ல, அது கூட நான் வந்து தாங்கிப்பேன். ஆனா நான் அவளை கொன்னு அப்புறம் நான் உசுரோடு இருக்கிறதுல எனக்கு ஒரு பிரயோஜனம் தெரியல. ஓ மெயின்டெனர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ். யார் இதெல்லாம்? கிருஷ்ணரை தான் சொல்றார். ஓ மெயின்டெனர் ஆஃப் ஆல் லிவிங் என்டிட்டிஸ், ஓ மதுசூதனா, ஓ கோவிந்தா, எல்லாம் கிருஷ்ணரை இது பண்ணி அட்ஜெக்டிவ் சொல்வா இல்லையா, புகழ்த்தி சொல்றேன். I am not prepared to fight with them even in exchange for the 3 world. எனக்கு 3 உலகம் கொடுத்தாலும், மேல 7 உலகம், கீழே 7 உலகம், இந்த பூமி எல்லாம் கொடுத்தாலும், ஆனா எனக்கு அப்படி கொடுத்தாலும் நான் சண்டை போட மாட்டேன். எனக்கு வேண்டாம் அந்த மாதிரி உலகம். let alone the earth. எனக்கு வந்து இந்த உலகத்துல வந்து எனக்கு ராஜ்யம் கிடைக்கல, அதுக்கு மாத்திரம் இல்ல, எனக்கு 3 உலகம் கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். I will not fight. what pleasures will be derived from killing the sons of Dhritarashtra? அவளெல்லாம் கொண்டு எனக்கு என்ன கிடைக்க போகுது? உள்ள மாறிட்டான். முதல்ல அந்த மாதிரி நினைச்சுருந்தோம். இப்ப வந்து எனக்கு அவளை கொல்லவே வேண்டாம், எனக்கு அவளெல்லாம் கொண்டு எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுதுல சொல்லிட்டு இந்த ஸ்லோகால சொல்றாரு. நெக்ஸ்ட் இது நான் 1.36 போடல, உங்களுக்கு புக்ல இருந்ததுன்னா நான் டைம் ஆயிடுச்சு, நிறைய மிஸ் பண்ணிருக்கேன். 1.36 உங்க புக்ல இருந்தா யாரோ படிங்க மாதாஜி. கல்பனா படிக்கிறேன் மாதாஜி. பாபமேவாஸ்ரயேதஸ்மான் அத்வைதாநாததாயினஹ தஸ்மான்னார்ஹ வயம் ஹந்தும் தார்த்தராஷ்ட்ரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஏகதம் ஹத்வா சுஹினகஸ்யாம பாதவா. 1.36 அதானா? ஆமாங்க. ஓகே ஓகே, நான் வேற புக்ல அது பார்த்தா அதான் கன்ஃபியூஷன். ஓகே, இதோட மீனிங் மாத்த சொல்றேன். அர்ஜுனா வந்து ஃபியர்ஃபுல் ஆஃப், ஓகே, அப்புறம் என்ன சொல்றேன்? என் மனுஷால கொல்றது எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை எல்லாம் சொல்றான். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றேன்? நான் வந்து சின் பண்ணுவேன். ஐ எம் கமிட்டிங் a sin. நான் இவாளெல்லாம் கொண்டு எனக்கு பாவம் தான் வரப்போறது அப்படின்னு. sin will overcome us if we slay such aggressors. இவாளெல்லாம் நான் கொண்டு எனக்கு வந்து பாவத்தை தான் நான் பெற போறேன். therefore it is not proper for us to kill the sons of Dhritarashtra. அதனால இவாளெல்லாம் கொண்டு எனக்கு பாவம் வரதை நான் விரும்பவில்லை. எனக்கு அவளை மாத்திரம் இல்லை, and our friends, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற அவளையும் எனக்கு கொல்லறதுக்கு விருப்பம் இல்லை. what should we gain? அவளெல்லாம் கொண்டு நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஓ கிருஷ்ணா, husband of the goddess of fortune, and how could we be happy by killing our own kinsmen? நம்ம மனுஷாலே கொண்டு நாம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் பகவானே சொல்லு அப்படின்னு ஒரு கொஸ்டினா கேட்கிறேன்.
இப்ப இதுல வந்து ஒரு this is important, நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கலாம், இதெல்லாம் வேணா எழுதி வச்சுக்கலாம். 6 kinds of aggressors. இது கொடூரமா வந்து சில பேர்லாம் இருப்பாங்க, ரொம்ப கொடூரம், அவளுக்கு எல்லாம் மன்னிப்பே கிடையாது. யாரெல்லாம் அதை வந்து 6 வகையா பிரிச்சிருக்காங்க. ஒருத்தர் யாரு, அர்ஜுனா fearful of sinful reaction. என்னதுன்னா ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து பாய்சன் கிவர். யாரு வந்து விஷம் கொடுத்து ஒருத்தரை கொல்ல வைக்கிறாரோ அவ வந்து ஒன் ஆஃப் த கைண்ட் ஆஃப் அக்ரெசிவ்ஸ். அவளுக்கு மன்னிப்பே கிடையாது. they have to be given punishment. அவளை வந்து பனிஷ் பண்ணதான். ரெண்டாவது கேட்டகரி வந்து one who sets fire to the house. இருக்கிற வீட்டை வந்து எரிக்க விட்டு விடுறாங்க இல்லையா, வீட்டுல இருக்க விடாம. இப்ப நம்ம இந்த காலத்து கலியுகத்துல எல்லாம் பாரு, எரிக்க விடலைனாலும் இருக்க விடாம கோர்ட் கேஸ் அது இதெல்லாம் பண்றாங்க எத்தனையோ பேர். ஆனா இதுவும் ஒன் ஆஃப் த ரீசன். நம்ம வந்து இருக்கிற வீட்டை வந்து எரிச்சு அவளை இருக்க விடாம பண்றது, அந்த மாதிரி பண்றவங்க ஒன் ஆஃப் த அக்ரெசர்ஸ். நம்பர் 2. நம்பர் 3 யாரு, ஒன் ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன்ஸ். ஏதோ கையில ஒரு கத்தி எடுத்து ஏதோ பண்ணாங்க இல்ல, டெட்லி வெப்பன்ஸ் அதெல்லாம் வச்சு வார் பண்ணி கொலை பண்ணா அதுவும் வந்து தப்பு. அப்புறம் ஒன் ஹூ பிளண்டர்ஸ் ரிச்சஸ். இன்னொருத்தாளோட ரிச் எல்லாம், இன்னொருத்தாளோட வெல்த் எல்லாம் அபகரிக்கிறது. நமக்கு ரைட்ஃபுல்லி என்ன வரணுமோ அது வந்தா ஓகே, இல்ல இன்னும் அவன்கிட்ட இருக்கு இன்னும் நமக்கு. அதனாலதானே இப்ப நம்ம நிறைய பாக்கணும், பிரதர்ஸ் சண்டை, சிஸ்டர்ஸ் சண்டை. அம்மா அப்பா இருக்கிறது வரைக்கும் சண்டை இருக்காது. அவங்க போன அப்புறம் அந்த சொத்து நமக்கு வரலையே, உனக்கு ஜாஸ்தி போயிடுது எனக்கு கம்மியா போயிடுதுன்னா பிரதர் சண்டை போட்டுப்பாங்க, பிரதர் சிஸ்டர் சண்டை போட்டுப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம இப்ப நம்ம அந்த காலத்துல இருந்தே இருக்கு. இப்ப இன்னும் கலியுகத்துல இன்னும் நிறைய இருக்கு. சோ இதெல்லாம் பிளண்டரிங் ரிச்சஸ். இன்னொருத்தாளுக்கு என்ன கிடைக்க போறதோ அதை நம்ம வந்து எப்படியாவது ஜெயிச்சே தீவனங்களோட கோர்ட்டு கேஸ் எல்லாம் பண்ணி அதுல ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி அதுவும் தப்பு, தப்பு. அப்புறம் 5th ஒன் வந்து ஒன் ஹூ ஆக்குபைஸ் another's land. தெரியும் இது வந்து அவனோட இல்ல என்னதான் பண்றான் பாக்கலாமே, நானும் வக்கீல வச்சிருக்கேன், நான் என்னோட இதுல நான் வந்து எல்லாம் பண்றேன், பேப்பர் எல்லாம் மாத்தி எழுதி வாங்கிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க இருக்காங்க. சோ அதெல்லாம் பண்ணாலும் அது மகா தப்பு. அப்புறம் லாஸ்ட் என்ன கொடுத்துருக்கு, ஒன் ஹூ கிட்னாப்ஸ் another's wife. இப்போ நடக்கிறது அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாவே கலியுகத்துல நடக்கிறது. கல்யாணம் பண்ணியாச்சா ஆம்பளை முன்னாட்டின்னு விட மாட்டா, அப்பதான் அவளுக்கு வந்து வேற உறவு வச்சுட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுவும் மகா தப்பு. See, all this can be killed as punishment. வாழை இந்த மாதிரி உள்ளவாழை டெஃபினட்டா கில் பண்றதுல ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னு வேதமே சொல்லு. நம்ம வேதாஸ்ல எல்லாமே எழுதிருக்கு. சோ அது வந்து வேதாஸ்லயே கொடுத்துருக்கு. சச் பீப்புள், இந்த 6 இந்த மாதிரி பண்றவாழை வந்து கொலை பண்றதுல ஒரு இதுவும் கிடையாது, தப்பே கிடையாது. Can be killed as punishment. No sinful reaction. அதனால நமக்கு ஒரு பாவம் வரப்போகுது. Kauravas did all 6 kind of aggression. இந்த 6 பண்ணிருக்கா. பாய்சன் கொடுத்திருக்கா. பீமன் சின்னதா இருக்கும்போது பாய்சன், சின்ன பையனா இருக்கும்போதே அவெல்லாம் சின்ன, எல்லாருமே சின்னவதான். அப்பவே விஷம் எல்லாம் கொடுத்து கொலை பண்ண பார்த்து எல்லாம் பண்ணிருக்கான். அப்புறம் வந்து வீடு அந்த ஆரண்ய அந்த காட்டுல ஆமா அரக்கு மாளிகை அதெல்லாம் நெருப்பு எல்லாம் பண்ணிருக்கான், தீ வச்சு அதெல்லாம் பண்ணிருக்கான். அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன் அதுவும் பண்ணிருக்காங்க. ஒன் ஹூ பிளண்டர்ஸ் ரிச்சஸ், நேச்சுரலி அதனால தானே சண்டையே, அந்த லேண்ட் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் நாங்க தான் ஆளும். அப்புறம் ஒன் ஹூ ஆக்குபைஸ் another land, இன்னொருத்தரோட லேண்டையும் ரூல் பண்றாங்க. கிட்னாப்ஸ் another wife. கிட்னாப் லிட்டரலி கிட்னாப் இல்ல, இந்த இது வஸ்திரஹரன் அந்த இது நடக்கிறதே, அது இது எல்லாமே அவ பண்ணிருக்கா. கௌரவா சைட்ல இவ எல்லாம் பண்ணிருக்கா. did all the 6 kinds of aggression on the Pandavas. Hence killing them would not give any sinful reaction. இதெல்லாம் பண்ணினதுனால அவளை கொல்லறதுல உனக்கு ஒரு பாவம் வரப்படுது. இது கிருஷ்ணா சொல்லல, இது அனாலிசிஸ் தான் கொடுத்திருக்கு. இட் இஸ் ஸ்டில் கிருஷ்ணா என்ன வாயை திறக்கல, நமக்கு புரிதலுக்கு வேண்டி இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. Arjuna calling Krishna as Madhava, indicating that Krishna should not engage Arjuna, that would ultimately bring about misfortune. அதனால மாதவான என்னது, நம்ம மாதவாக்கு என்ன கொடுத்தோம், இது நம்ம லக்ஷ்மி தேவியோட ஹஸ்பண்ட், அவன் வந்து goddess of fortune. அவங்க ஹஸ்பண்ட் should be doing good. நீங்க வந்து இன்னொருத்தால கொலை பண்ணி மிஸ்ஃபார்ச்சூன் கொண்டு வராதீங்க. நீங்க வந்து என்கிட்ட சொல்லி நான் அதனால அவளை எல்லாம் கொலை பண்ணி நமக்கு மிஸ்ஃபார்ச்சூன் வரக்கூடாதே அப்படிங்கிறது மாதவா. அதனால அந்த வேர்டை யூஸ் பண்றாரா அர்ஜுனா, மாதவா, indicating that Krishna should not engage Arjuna, that would ultimately bring about misfortune. Krishna, however, never brings me. Actually, Krishna ஏதாவது நம்ம கிட்ட பண்ண சொல்றா டெஃபினட்டா நமக்கு வந்து கெடுதலே வரப்போறது இல்லை இல்லையா. ஆனா அவருக்கு வந்து இதுக்கு வேண்டி அர்ஜுனாக்கு ரொம்ப புத்திசாலி இல்லையா, அவர் அப்படி நினைச்சுன்னு சொல்றாரு, மாதவா நீ இந்த மாதிரி வந்து சொல்லாதே, நீ வந்து லட்சுமியோட புருஷனாச்சே, லட்சுமி வந்து எல்லாம் வெல்த்தி ரொம்ப செழிப்புடைய இது, நீ சொல்லி நான் யாரையோ கொன்னு அவளுக்கு வந்து மிஸ்ஃபார்ச்சூன் வந்து அதனால நமக்கு ஒரு பாதிப்பு வந்து, அதனால சின்ஃபுல் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
Krishna, however, never brings misfortune to anyone who say nothing of his devotee. யாருக்குமே அவர் வந்து இது என்னது மிஸ்ஃபார்ச்சூன் அவரை அண்டி நம்ம போறோம் ஆஸ் அ டிவோட்டி நமக்கு வரவே வராது. கிருஷ்ணான்னு பேர் எடுத்தாலே வந்து நல்லதுன்னு இருக்கும். அது கிருஷ்ணாவுக்குள்ள நம்ம வந்து நாம ஜபம் பண்றோம் இந்த மாதிரி எல்லாம் பண்றோம்னா நமக்கு வரவே வரும். இதில் வந்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ வி ஷுட் ஹேவ் கான்ஃபிடன்ஸ். நம்ம வந்து நல்ல வழியில போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து அந்த இதுல இருந்து விலகக்கூடாது. ஓகே 1.37 and 38. மாதாஜி யாரோ புக்ல படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேங்க நான். यद्यप्येन पश्यन्ति लोभो बहत चेतसः कुलक्षयकृतं दोषं मित्रद्रोहे च पादकं कथं न ज्ञेयमस्माभिः पापादस्मान् निवर्तितुं कुलक्षयकृतं दोषं प्रपश्यति जनार्दन. ஓ ஜனார்தனா, although these men, எல்லாரும் சத்தம் வருது, மியூட் பண்ணிடுறேன்னா எல்லாரும் மியூட்ல இருக்கு. ஓகே. ஓ ஜனார்தனா, although these men, their hearts overtaken by greed. இவெல்லாம் மனுஷா ரொம்ப கிரீடியா இருக்காங்க. எல்லாம் கரெக்ட் தான். கிரீட்னா என்னது? இப்போ இது பேராசை, இன்னும் வேணும், இன்னும் நம்ம லேண்ட எது நம்மளோட லேண்டோ அதுவும் வேணும்னு சொல்றாங்க. பரவாயில்ல. see no fault in killing one's family. அவன் வந்து இன்னொருத்தர் ஃபேமிலி. ஓ ஜனார்தனா திரும்பி படிக்கிறேன். although these men, their hearts overtaken by greed. அவங்க வந்து ரொம்ப இது கிரீடியா இருக்காங்க, பேராசையா இருக்காங்க. see no fault in killing one's family. இன்னொருத்தோட ஃபேமிலி கொலை பண்றதுக்கு தயங்க மாட்டேங்கிறாங்க. or quarreling with friends. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, சொந்த பிரதர் சிஸ்டர், இது ரெண்டு பேரும் கசின் பிரதர்ஸ் தானே, அப்போ அவங்க சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. why should we who can see the crime in destroying a family engage in these acts of sin? அவங்க தான் பண்றாங்கன்னா நாமளும் அதே தப்பு என்ன பண்ணணும்? அவங்கதான் நம்ம அணியில யாரெல்லாம் இருக்காங்களோ என்ன கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம ஆஸ் அ பிரதர், நாங்கெல்லாம் பிரதர் தான், நம்ம கூட சண்டை போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லாம் கரெக்ட். ஆனா நாமையே அந்த மாதிரி பழி சொல் எடுத்துக்கணும், நாமையே அந்த மாதிரி வேற பிரதர்ஸ் கசின் பிரதரை கொலை பண்ணணும், அவங்க அங்கேயே நிறைய இறந்து போவாங்க, அந்த அந்த சின் எல்லாம் நம்ம ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனா கேட்கிறேன். இந்த ஸ்லோகத்துல 2 ஸ்லோகம் இருக்கு. கொஞ்சம் இன்னைக்கு ஒரு 10 மினிட்ஸ் 8 மணிக்கு விடலாம். ஓகே. சொல்லி படிங்கம்மா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மாக சனாதனாக தர்மே நஸ்தே குலம் கிருஷ்ணம் அதர்மோ விபவத் யுதக. ஹரே கிருஷ்ணா. With the destruction of the dynasty, ஒரு குலமே நாசமா போறதுன்னா, ஒரு டைனாஸ்டியே எல்லாம் அழிஞ்சு போகுது. The eternal family tradition is vanquished. நான் அவளை கொலை பண்ண என்ன ஆயிடும்? அந்த குலத்துல கௌரவாசோட எவ்வளவு பேர் இருக்காங்க, பிரதர்ஸே 100 பேர் எல்லாரும் போயிடுவாங்க. எல்லாம் தாத்தா எல்லாம் அந்த குலத்துல இருக்கிறவங்க எல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஃபேமிலி ட்ரெடிஷன் vanquished. அந்த ஃபேமிலி ஒரு ட்ரெடிஷன் இருக்காது, எல்லாம் போயிடுச்சா, ஒண்ணுமே இருக்காது இல்லையா? அப்படி. And thus the rest of the family becomes involved in irreligion. இப்ப நம்ம வீட்லயே என்ன பாக்குறோம்னா, ஒரு பெரியவர் அப்படின்னு யாரோ இருந்தாங்கன்னாக்கா அவள் தெரிஞ்சது சொல்லி கொடுப்பா. சின்ன பசங்கன்னு இல்ல, நம்மள மாதிரி ஒரு மிடில் ஏஜ் பீப்புள் எல்லாம் லேர்ன். மாமியா இருக்காங்களே, இல்ல தாத்தா இருக்காங்களே, பாட்டி இருக்காங்க, நம்ம கேட்டுப்போம். நம்ம குல வழக்கப்படி என்ன பண்ணணும், ஒரு விசேஷம் வந்தா கேட்டுப்போம், என்ன பண்ணணும், சந்தை நேரம் வந்தா விளக்கேற்றணும், இதெல்லாம் நம்ம பெரியவாழ்கிட்ட படிச்சதுதான் இல்லையா? பட் நாளைக்கு நம்மளும் வயசானப்ப நம்ம யங்கர் ஜெனரேஷனுக்கு இதை சொல்லி கொடுப்போம். ஆனா எல்லாமே செத்து போயிட்டாங்கன்னா இந்த குலமே இது ஸ்பாயில் ஆயிடும், யாருமே இருக்க மாட்டாங்க. ரெஸ்ட் ஆஃப் த ஃபேமிலி பிகம்ஸ் இன்வால்வ் இன் இர்ரிலிஜியன். அப்புறம் ரிலிஜனே இருக்காது. அவளுக்கு என்ன தோன்றதோ அந்த மாதிரி வாழ ஆரம்பிச்சுவா. என்னெல்லாம் எப்படி எல்லாம் திங்க் பண்ற அர்ஜுனன். எல்லா பெரியவாள்லாம் அங்க இருக்கா, நம்ம சண்டை போடுறதுக்கு அவள்லாம் போயிட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலியில ரிலிஜனே இருக்காதே, யாரு சொல்லி கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் அவருக்கு தோன்றது. 37 மியூட் பண்ணிடுமா? ஜெயலட்சுமி மாதாஜி. அர்ஜுனா sees destruction of family. அதையும் பாக்குறார். என்னெல்லாம் பாக்குறார்? பாவம் வருதுன்னு சொல்லியாச்சு. இல்ல ஒரு பாயிண்டா சொல்றார். இதுல சொல்ற ஃபேமிலி நெஸ்ட் போயிடுமே. மாதாஜி மியூட் பண்ணிடுமா ஜெயலட்சுமி மாதாஜி. ஃபேமிலி எல்லாம் இது டிஸ்ட்ராய் ஆயிடுமே அப்படின்னு பயப்படுறார். அர்ஜுனா sees due to greed the opposite party is ready to fight and kill each other. அவதான் பாக்குறா, அவளோட கிரீடினஸ் எவ்வளவு இருக்கு. ஓகே, அவாதான் பண்றா. எனக்கு கிரீடினஸ் இல்லையே, நான் வந்து அவளோட பொருள் எனக்கு அபகரிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஆனா அவளை கொண்டு என்ன ஆகுதுன்னா அவ ஃபேமிலி இல்ல
பெரிய தாத்தாமார்களும் இல்ல சித்தப்பா எல்லாரும் சண்டை போடுறதுக்கு வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலியில அவங்களோட ட்ரெடிஷன் எல்லாம் போயிடுமே. பெரியவங்கன்னு யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களே. அர்ஜுனா அண்டர்ஸ்டாண்ட் ரிசல்ட்ஸ் ஆஃப் வார். ஒரு வார் நடந்ததுன்னா அதோட என்ன, யாரோ ஒருத்தர் இறக்கதான், ஒருத்தர் இல்ல நிறைய பேர் இறக்கதான் செய்வாங்க. அப்புறம் ஒரு நிச்சயம் பண்ணுவா யாரு ஜெயிச்சா தோத்தாங்க. ஆனா எல்லாரும் உயிரோடு இருப்பானா? டெஃபினட்டா இருக்க மாட்டாங்க. இறக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. So he understands the result of war. Destruction of family. அப்படின்னு அவரோட way of thinking. Arjuna's way of thinking. He sees not benefits in participating in the sinful activity. இந்த மாதிரி இதுல நான் வந்து பங்கேற்று எனக்கு இந்த பாவம் எல்லாம் எனக்கு வர வேண்டாம். எனக்கு இந்த பாவம் செயலும் பண்ண வேண்டாம். எனக்கு இந்த மாதிரி அழிவு அவா ஃபேமிலியில வந்து அழிவு வரும். ஒரு ரிலிஜன்ல அவன் வந்து யங்கர் ஜெனரேஷன் வந்து ஒரு ப்ராப்பர் ரிலிஜன் ஃபாலோ பண்ண மாட்டான். இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்புறம் க்ஷத்ரியா should not refuse invitation of gambling and war. க்ஷத்ரியோட குணம் என்னன்னாக்கா ஒரு வார்னு கூப்பிட்டா போகணும். they cannot refuse. சண்டை போட்டே ஆகும். அதே போல கேம்பிளிங் இது சூதாட்டம் விளையாடணும்னாலும் அவங்க கூப்பிட்டா அவங்க வந்து பங்கேற்கணும். பாவ புண்ணியம் எல்லாம் பார்க்க கூடாது. அர்ஜுனா sees the other party is blind. அவர் க்ஷத்ரியனா இருந்தாலும் என்ன பாக்குறாரு? அவர் க்ஷத்ரியன் தான். போர் எதிரே வந்து வந்தாச்சு அவங்க போர் புரியணும் அப்படின்னு. அப்ப இவர் போர் தான் புரியணும். இருந்தாலும் கம்பேஷன் அவருக்கு வந்து உள்ளூர் அந்த ஒரு ஐயோ பாவம் சொல்லிட்டு அவர் என்னெல்லாமோ திங்க் பண்ணி அந்த மாதிரி நினைச்சு பாக்குறாரு. சோ அர்ஜுனா sees the other party is blind. அவளுக்கு தான் புத்தி இல்ல. அவள் தான் கண்மூடித்தனமா எல்லாம் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கா. ஆனா இவ்வளவு பேர் அழிஞ்சு போறா. இந்த அவளுக்கு தான் அப்படி இருக்கு. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு. பிளைண்ட் ஆஃப் இஃபெக்ட் ஆஃப் திஸ் சேலஞ்ச். இந்த சேலஞ்ச் இந்த சண்டை போடுறதுல இஃபெக்ட் என்னது, எவ்வளவு பேர் இறக்க போறாங்க அப்படின்னு. he knowing the evil consequences, not ready to fight. ஆனா எனக்கு புத்தி இருக்கே, எனக்கு தெரியறதே, நான் இந்த மாதிரி சண்டை போட்டா எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்களே, ஆனா எனக்கு சண்டை, அதனால எனக்கு சண்டை போட வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் 39th இது என்ன வேர்ஸ் என்ன கொடுத்திருக்கு? டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி. அந்த குரு வம்சத்தை எல்லாரும் போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. டைனாஸ்டியே போயிடும். ஃபேமிலி ட்ரெடிஷன் வேன்பேஜ். அப்புறம் வேற யாரெல்லாம் சண்டை போடுறாங்களோ அவங்க வந்து பெரியவங்க எல்லாம் இறந்து போயிடுச்சுன்னா வீட்டுல பொம்மநாட்டி இருப்பாங்க, பசங்க சின்ன பசங்க இருப்பாங்க. ஒரு ரிலிஜனே ஃபாலோ பண்ண முடியாம தத்தத்தை அழிச்சு போகும். இது ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. ஃபேமிலி இன்வால்வ் இன் இர்ரிலிஜியன். ரிலிஜன் இல்லாம அவ வந்து கஷ்டப்படுவான். இன் வர்ணாசிரமா சிஸ்டம். வர்ணாசிரமத்துக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும்னு திங்க் பண்றாரு. எல்டர் மெம்பர் ஆஃப் த ஃபேமிலி. எல்டர்ஸ் ஒருத்தர் பெரியவான்னு இருப்பாங்க. they are responsible for purifying process in family from birth to death. நமக்கு நிறைய இந்த இது இருக்கு, ப்ராசஸ் இருக்கு. குழந்தை பிறந்ததுல இருந்து இறக்குறது வரைக்கும் நமக்கு சடங்குகள் நிறைய வச்சிருக்கான். குழந்தை பிறந்ததுன்னா ஒரு எல்லா இதுலயும் ஒரு மாதிரி சிமிலரா இருக்கும். எங்க இதுல எப்படின்னா இந்த இது 7ஆம் நாளை வந்து காப்பு அப்படின்னு என்ன போடுவா. 10, 11ஆம் நாளைக்கு வந்து இது பேரிடல், அப்புறம் வந்து புண்ணியாஜனம் அந்த குழந்தைக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேரே ஒரு 11 நாள் வரைக்கும் ஒரு டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்குன்னு சொல்லிப்போம். அதனால அதுக்கு முன்னாடி பேர் வைக்க மாட்டோம். அந்த மாதிரி எல்லாம் எங்கெல்லாமோ ஒரு சடங்கு இருக்கு. ஆனா இல்ல சான்ஸ்கிரிட்ல இருக்கும், இதெல்லாம் வச்சு ஹோமம் வச்சு பண்ணுவா. எல்லாத்துக்கும் ஒரு மீனிங் இருக்கு. நம்ம இப்ப இருக்கிற காலத்துல நமக்கு மீனிங் தெரியாது. ஆனா பெரியவா சொல்லிருக்காலே அந்த சடங்கை நம்ம கண்ணு மூடித்தனமா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பெரியவா சொன்னதுனால நம்ம பண்றோம், பெரியவா இருக்காங்கன்னு பண்றோம். அடுத்து இந்த பெரியவா எல்லாம் போயாச்சுனாக்கா சொல்லி கொடுக்கறதுக்கு யார் இருக்கா? அப்ப இந்த சடங்குகள் எல்லாம் எப்படி பண்ண முடியும்? சோ எல்டர்ஸ் இருந்ததுன்னா அவ they are responsible for purifying process. ஈவன் குழந்தை கர்ப்பத்துல இருக்கும் போதே நமக்கு இருக்கு இல்லையா, இந்த 7ஆம் மாசம் 8ஆம் மாசம் அந்த வளகாப்பு சீமந்தம் இதெல்லாமே நம்ம பண்றோம். சோ இது எல்லாமே நிறைய இது பர்பட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். வேற இதுல நான் புக்ல படிச்சேன். நிறைய ப்ராசஸ் இருக்கு. நம்ம இதுல செத்து பண்ண கூட பாடி அப்படி போடுறது இல்லையா, அப்போ என்னெல்லாமோ ஒரு பூஜை பண்ணி சமஹோமம் பண்ணி எல்லாமே பண்றாங்க இல்லையா. சோ இதெல்லாம் இருக்கு. டெத் ஆஃப் எல்டர் வில் ஸ்டாப் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடுவா. எல்டர்ஸ் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. யங் மெம்பர்ஸ் வில் பிகம் irreligious. அப்புறம் lose chance for spiritual salvation. அப்ப நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவலி இவால்வ் ஆகி நமக்கு வந்து நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறதுக்கு மனுஷன் இருக்க மாட்டா. அது வந்து இதெல்லாம் அவர் வந்து திங்க் பண்றாரு அர்ஜுனா. சாரி 1.40 படிங்க மாதாஜி. 10 minutes. अधर्माभिभवात् कृष्णा प्रदुष्यन्ति कुलस्त्रयः स्त्रीषु दुष्टासु वार्ष्णेय जायते वर्णसंकरः. हरे कृष्ण माताजी. ரொம்ப நல்ல ஸ்லோகம். I want to read. अधर्माभिभवात् कृष्ण प्रदुष्यन्ति कुलस्त्रियः स्त्रीषु दुष्टासु वार्ष्णेय जायते वर्णसंकरः. वर्णसंकरனாக்க இவ்வளவு என்னது, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் வைஃப் இருக்காங்கன்னாக்கா ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அம்மான்னு இருப்பாங்க அப்பாங்க இருப்பாங்க. அந்த அப்பாவெல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னா ஸ்திரீகளை யாரு காப்பாற்றுவா?
அப்ப வேற ஒரு புருஷன் வந்து நான் உன்னை காப்பாத்துறேன் என்ன, he will only use. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தா ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஒரு ஃபேமிலி முன்னுக்கு கொண்டு வர முடியும். அந்த ஹஸ்பண்ட் போயாச்சுன்னா அப்புறம் அந்த ஸ்திரீகளுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு யாரு, அந்த காலத்துல அப்படித்தானே இருந்திருக்கீங்க. இந்த காலத்துல எல்லாம் படிச்சிருக்கா புருஷா வேண்டாம் நாங்க வந்து தனியா இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த காலத்துல சொல்லுவாங்க. இட் இஸ் வெரி டேஞ்சரஸ். நம்ம இப்போ நம்ம வந்து பசங்களுக்கு சொல்றோம் வழக்கு வச்சப்பறம் போதும், இருட்டா இருக்கிற இடத்துல போவாதே, கொஞ்சம் நம்ம வந்து பார்த்துப்பட்டு இரு அப்படிலாம் சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரி அந்த காலத்துல இன்னும் பெர்ஸ்டா இருந்தது. ஸோ ஸ்திரீகளுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனே புருஷா தான் இருந்தா. இப்ப எல்லாரும் புருஷா அந்த சண்டை போடுறதுல அவங்க போயிட்டாங்கன்னா வேற அந்த இது என்ன சொல்லுவா அதுக்கு அட்வான்டேஜ் எடுத்து இந்த ஸ்திரீகளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதுல பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து வாரிசு இல்லாம, அது யாரு அப்பா தெரியாம, யாரு அம்மா, அம்மா தெரியும் யாரு அப்பா அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரி எல்லாம் போயிடும். இது பர்பட்ல ரொம்ப நல்லா கொடுத்துருக்காரு பிரபுபாதா. முடிஞ்ச நாம எனக்கு இந்த பிடிஎஃப் கிடைச்சதுன்னா உங்களுக்கு இந்த இதுல குரூப்ல அனுப்புறேன். அதர்மா அபிபவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரியः ஸ்திரீஷு துஷ்டாசு வாஷ்ணேய ஜாயதே வர்ண சங்கரः. when irreligion is prominent in the family, religion இல்லாம அந்த மாதிரி ஃபேமிலி இருந்தா, ஓ கிருஷ்ணா, the women of the family become polluted. அவங்க ப்ரொடெக்ஷனே இருக்காது. யார் வேணா வருவா, எப்படி வேணா யூஸ் பண்ணா. ஸ்திரீகளுக்கு என்ன வேணும், அவங்க வேலைக்கு போக முடியாது. அந்த காலத்துல அப்படித்தானே இருந்தது. யாரு சோறு கொடுக்குறேன், நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் இருக்க ஆரம்பிச்சுவாங்க. அதுல பிறக்கிற குழந்தைகளுக்கு என்ன, ஒரு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆல்ரெடி ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தைகள் தான் இருக்கும். உங்க ஃபேமிலி காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுல ஒரு குழந்தைகள் பிறக்கும். அப்ப இதெல்லாம் யாரு ப்ரொடெக்ட் பண்ணுவா? ஸோ த ஃபேமிலி பிகம்ஸ் பொல்யூட்டட். சீரழிஞ்சு போறது சொல்லுவாங்க நம்ம இதுல. அந்த மாதிரி ஆகும். அண்ட் ஃப்ரம் த டீக்ரேடேஷன் ஆஃப் உமன் அண்ட் ஸ்திரீகளோட இது என்ன சொல்லுவா, டீக்ரேடேஷன்னா எல்லாம் ஸ்பாயில் ஆயிடும் அவளோட ஜென்ரேஷன். ஆக்சுவலி நம்ம வந்து ஸ்திரீகளுக்கு எல்லாம் நல்ல ஒரு மரியாதை, அவளாலதான் குடும்பமே நன்னா முன்னுக்கு வருது அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. பட் இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுனாக்கா இந்த ஸ்திரீகளுக்கு ப்ரொடெக்ஷன் யாரும் இல்லை. வேற அவுட் சைடர்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா அதெல்லாம் சரியாவே வராது. அதெல்லாம் ஓ டிசெண்டன்ட் ஆஃப் விஷ்ணு கம்ஸ் அன்வான்டட் ப்ராஜெனி. அன்வான்டட் ப்ராஜெனினா அவங்களுக்கு அதுக்கப்புறம் பிறக்க போற குழந்தைகளுக்கு யாரு அப்பா, அதாவது அந்த குழந்தைகளை எல்லாம் யாரு காப்பாற்றுவா, இந்த மாதிரி கஷ்டம் தான் வரும் அப்படின்னு சொல்றாரு அர்ஜுனா. ரொம்ப திங்க் பண்ணி பேசுறாரு. 41 படிங்க மாட்டேன், இன்னொரு 5-6 தான் இருக்கு. शङ्करो नरकायैव कुलज्ञानां कुलस्य च पतन्ति पितरो येषां लुप्तपिण्डोदकक्रियाः. யாரு பிண்டம் கொடுப்பா, யார் வந்து ஸ்ராதம் பண்ணுவா, என்னெல்லாம் திங்க் பண்றாரு அர்ஜுனன். அண்ட் இன்க்ரீஸ் ஆஃப் அன்வான்டட் பாப்புலேஷன் சர்டன்லி காசஸ் ஹெல்லிஷ் லைஃப். நரகம் மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆயிடும், நரக வாழ்க்கை தான் இருக்கும். போத் ஃபார் த ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்க அப்பா இல்லாம அந்த மாதிரி பசங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிடும், அந்த ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு நரக வாழ்க்கை தான் இருக்கும். அண்ட் ஃபார் தோஸ் ஹூ டிஸ்ட்ராய் த ஃபேமிலி ட்ரெடிஷன், என் காரணம் அவங்களெல்லாம் நான் தான் கொன்னேன்னா என் வாழ்க்கை நரக வாழ்க்கை ஆயிடும், அவங்க வாழ்க்கையும் நரக வாழ்க்கை ஆயிடும். The ancestors of such corrupt families fall down. அந்த ancestor யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்களுக்கு தித்தி கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஸ்ராதம் பண்ணி இதெல்லாம் யாரு பண்ணுவா? அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்கிற. The ancestors of such corrupt families fall down because the performance for offering them food and water are entirely stopped. நிறைய பேருக்கு இந்த மாதிரி இறந்து போனா எப்படி இறந்து போனாங்க என்ன ஒண்ணும் தெரியாது, எல்லாம் ஸ்ராதம் நின்றுபடின்னு ஒன்னும் சொல்லி கொடுக்கறதுக்கு மனுஷா இல்ல. அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப வர்ண சங்கரஹா அந்த ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் வேர்ட். So look the pindal takakriya, இந்த வேர்ட் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் 41 படிச்சோம். 42 படிங்க. தோசைரேதைஹி குலக்ஞானாம் வர்ணசங்கரகாரகைஹி உத்யாஸ்யந்தோ ஜாதி தர்மாக குலதர்மாச்ச சாஸ்வதாக. ஹரே கிருஷ்ணா. உத்சாத்யந்தே. இதுல என்ன அர்த்தம் கொடுத்திருக்கு? an increase of unwanted population. அதான் குழந்தைகள் பிறந்துடும், வேற ரிலேஷன்லாம் இருந்ததுன்னா அந்த குழந்தைகளும் பிறக்கும். an increase of unwanted population certainly causes hellish life both for the family and for those who destroy the family tradition. இது வந்து மீனிங் சேமா இருக்கு. I need to check this. இது வந்து அதே மீனிங் கொடுத்திருக்கு. இது வேற இது ஒரே ஒரு நிமிஷம். இந்த வேதாபேஸ் இங்க இருக்கு. வேதாபேஸ் the meaning of the picture. Okay, I forgot to change. Dosha, yeah. By the evil deeds.
by the evil deeds of those who destroy the family tradition and thus give rise to unwanted children. இந்த மாதிரி நான் வந்து குலத்தை என் கையாலேயே அவளெல்லாம் கொன்னு அங்க அந்த ஃபேமிலியில வந்து வேண்டாத பசங்கள்லாம் பிறந்து unwanted children எல்லாம் பிறந்து all kinds of community projects and family welfare activities are devastated. community projects தான் உலகத்துல தலை நிமிர்ந்து காட்ட முடியாத நிலைமைக்கு நான் வந்து அவளை தள்ளிடுவேன். இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ். இப்ப நம்ம ஃபேமிலி வெல்ஃபேர்னா எனக்கு இப்போ இன்னைக்கு மாதாஜி சொன்னாங்களே ஏதோ ப்ரோக்ராம் போறதாகணும், நாங்க இது அங்க போல இங்க வந்தோம்னு, அந்த மாதிரி இடத்துக்குலாம் எப்படி மூஞ்சி காட்டின்னு போறது? யாரோ பெத்த குழந்தை இந்த மாதிரி எல்லாம் பேர் வரும், அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப மோசமா போயிடும். இது எனக்கு மாத்தணும். ஓகே, இப்போ வந்து டீக்ரேடேஷன் ஆஃப் சொசைட்டி, எப்படி வந்து சொசைட்டி கெட்டு போயிடுது அப்படின்னு. சுப்பீரியரா கில்ட், தட் இஸ் பெரியவாள்லாம் செத்து போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இது டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த டைனாஸ்டி, அதெல்லாம் போயிடுதா. அடுத்தது என்ன ஆயிடும்? டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் இட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன். அவங்க என்ன ஒரு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்களோ, என்ன பெரியவா இருந்து போயிடுச்சுன்னா சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இருக்காது. ஸோ அந்த ட்ரெடிஷன் எல்லாம் போயிடும். வேதிக் ரிச்சுவல்ஸ் வில் ஸ்டாப். மூணாவது என்னது, அதுக்கப்புறம் என்ன அதோட எஃபெக்ட் எதுல வரும்? இரிலிஜன் predominates in the family. இப்பவே நம்ம பார்க்கலாம், அம்மா அப்பா இல்ல, பெரியவங்க யாரும் இல்லைன்னா பசங்க தனியா இருக்காங்கன்னா நம்மள மாதிரி காலையில சீக்கிரம் இருந்திருப்பாங்களா? மாட்டாங்க. விளக்கேற்றி நம்ம என்ன ஒரு சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்றோம். நம்ம பெரியவா பண்ணதெல்லாம் நம்ம பண்றது இல்லை, நம்மளே இப்போ நிறைய இப்போ சேஞ்ச் பண்ண வந்திருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன்ல அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, தாத்தா இல்லை, பாத்தீங்கன்னா அவங்க வந்து தாந்தோணித்தனம் அப்படிம்பாங்க இல்லையா, அவங்க இஷ்டம் போல அப்படி இருப்பாங்க. அதெல்லாம் வந்து this will all lead to degradation of females and the family also. Women become polluted. யார் வேணா வந்து யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. Unchaste. Chasteனா பியூரிஃபையர், பியூரிட்டியா இருக்காது. அன்வான்டட் மனுஷா வந்து யூஸ் பண்ணிட்டு போவாங்க. அந்த அதோட இஃபெக்ட் என்ன ஆகும்? அன்வான்டட் ப்ரோஜனி. அந்த மாதிரி லேடிஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? வேண்டாத கர்ப்ப தரிச்சு அதுல ஒரு குழந்தை பிறந்து வர்ண சங்கரா. அது இப்போ பிரசன்ட் சொசைட்டி அப்படிதான் இருக்குன்னு பிரபுபாதா அன்னைக்கே எழுதியிருக்காரு. அவர் எழுதினது ஒரு 70-80 இயர்ஸ் முன்னாடி எழுதினது. இன்னைக்கு அது இன்னும் நிறைய நடந்துட்டு இருக்கு. So all kinds of community projects and family welfare activities are devastated, results in chaos in society. நம்ம சொசைட்டில இன்னைக்கு தலை நிமிர்ந்து நம்ம இருக்கோம்னா எல்லாம் சிஸ்டமேட்டிக்கா நடக்கிறது. அப்புறம் ஒரு லெவல் வரும், இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுனாக்க யாருக்கும் ஒன்றும் தலை நிமிர்ந்து போக முடியாது. எதுவும் ஃபாஸ்டா படிச்சோம். அர்ஜுனா சீஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி. அவர் இதுதான் பாக்குறேன். Elder they தான் போட்டுருக்கு. I'll just read once immediately. Elder members of the family இருக்காங்க, responsible for purification process in family from birth to திரும்பி ரிப்பீட் ஆயிருக்கு. ஆல்ரெடி நான் ரீட் பண்ணேங்க. அது ஸ்லைடு வந்து திரும்பி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கான். ஓகே, I'll just read. அவங்க வந்து elder of the family என்னது, they are responsible for purification process in family from birth to death. டெத் ஆஃப் எல்டர், யாராவது எல்டர்ஸ் இருந்தாங்கன்னாக்கா அவங்க போயிட்டாங்கன்னா, இறந்துட்டாங்கன்னா, that will stop purification process. Young members will become irreligion. அதனால என்ன ஆகும்? lose chance of spiritual டெவலப்மெண்டே ஆகாது. அவங்க வந்து அந்த லெவலுக்கு போகவே முடியாது. அதனால என்ன ஆகும்? when irreligion ப்ராமினெண்டா இருந்தது ஃபேமிலில இருந்தா என்ன ஆகும்? ரிலிஜனே ஃபாலோ பண்ணலைன்னா என்ன ஆகும்? the women like children needs normally womenக்கும் childrenக்கும் protection வேணும். அது கிடைக்கலன்னா irreligion போறதுக்கு சான்ஸ் இருக்கு. குட் பாப்புலேஷன் டிபெண்ட்ஸ் ஆன் ஃபெய்த்ஃபுல்னஸ் அண்ட் சேஸ்டிட்டி ஆஃப் வுமன். ஒரு குலம், ஒரு தழைக்கடம் அண்ட் ஒரு ஃபேமிலியில நல்ல பேரு இது இருக்குன்னா மெயினா நம்ம லேடிஸோட கையில தான் இருக்கு. நம்ம எப்படி குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு போறோம், அம்மா அப்பாவா இருந்து நம்ம பசங்களுக்கு எப்படி எல்லாம் சொல்லிக்கிறோம். அப்பாவோட இருக்கு, பொறுப்பு இருக்கு அவங்களுக்கு. அவங்க பணம் சம்பாதிச்சு கொண்டு வருவாங்களா இருக்கும். பட் ஒரு சிஸ்டமா இருக்கிறது நம்ம லேடிஸ் தான் அந்த மாதிரி குடும்பத்தை கொண்டு போக முடியும். ஸோ அதெல்லாம் நெசிஞ்சு போயிடும். இப்போ irreligion இருந்ததுன்னா என்னது? women becomes polluted. அப்புறம் give rise to unwanted progeny, வர்ண சங்கரா வரும். risk of war and pest. இந்த மாதிரி வாரோட இதோட எல்லாம் எஃபெக்ட். irresponsible leader bring chaos in society. இது வந்து இப்ப லீடர்ஷிப்லயே அதுதான். இப்ப பாலிடிக்ஸ்ல அதுதான் நடக்கிறது. நம்ம யாரையோ தெரியாதனமா நம்ம வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுக்க என்ன ஆயிடுறது? நமக்கே அது வந்து அவஸ்தையா வந்து நிற்கிறது. அப்புறம் hellish condition, family who destroyed family tradition, ancestors are not delivered, fall down. அவளுக்கு வந்து இது என்னது தர்ப்பணம் எல்லாம் பண்ணலன்னா அவங்க சுத்திட்டே இருப்பாங்க, அந்த ஆத்மா எல்லாம் சுத்தம். அந்த இது அதை வச்சு இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் திரும்பி திரும்பி அது வந்து ஓகே. 1.43 படிங்க மாதாஜி. நம்ம தான் இருக்கு. படிங்க மாதாஜி. யாராவது கல்பனா படிக்கிறேன். படிங்க. உத்சன்ன குல தர்மானாம்
மனுஷ்யானாம் ஜனார்தனா நரகே நியதம் வாசோ பவதீத்யனு சுஸ்ருமாம். ஹரே கிருஷ்ண. Hare Krishna. Oh Krishna, maintainer of the people, I have heard by disciplic succession that those whose family traditions are destroyed dwell always in hell. அவர் அம்மா அப்பா ஒரு தாத்தா பாட்டி அவங்க வந்து நல்ல காரியம் பண்ணல இல்ல கெட்ட காரியம் பண்ணாங்க அவங்க பசங்களை அது வந்து அடிக்கும் சொல்லுவாங்க இல்லையா. அம்மா அப்பா பண்ண புண்ணியம் பசங்களுக்கு வரும், அம்மா அப்பா பண்ண பாவம் கூட பசங்களுக்கு வரும். அது கூட இட் இஸ் ட்ரூ. வேற ஒரு டைம்ல நான் வந்து அதோட எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ அந்த மாதிரி இருக்கும்போது அது அப்படி தொடர்ந்து வரும்போது டிசிப்ளிக் சக்சஷன், அந்த டிசிப்ளிக் சக்சஷன் நம்ம நேற்று பார்த்தோம். பகவத்கீதா படிக்கிறது டிசிப்ளிக் சக்சஷன். இந்த மாதிரி பாவ செயல் கூட ஒரு ஜெனரேஷன் அப்படி இப்படி வந்து என்ன ஆகும், whose family traditions are destroyed dwell always. அவங்களுக்கு வந்து நம்ம இப்ப இதெல்லாம் படிக்கிறோம் என்னத்துக்கு, நமக்கு புனர்ஜென்மம் வேண்டாம், நம்ம இங்க இருந்து கோலோக வந்தாலும் போயிடலாம், நமக்கு வந்து வேற ஜென்மமே வேண்டாம்ன்றது நம்ம பண்றோம். அந்த மாதிரி குலத்துல இர்ரிலிஜன்ல இருக்கிறவங்களுக்கு என்னது ஒண்ணுமே தெரியாது. அவங்க திரும்பி புனர்ஜென்மம், புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம், புனரப்பி மரணத்துல இந்த சைக்கிள்லயும் அவங்க வந்து உழண்டு இருப்பாங்க. சோ இந்த அது வந்து அது இந்த ஸ்லோகால அதை ரிப்பீட் பண்றாங்க. Yes. Next 1.44 படிங்க மாதாஜி. அகோபத மகத் பாபம் கர்த்தும் व्यवसिता वयं यत्राज्य सुगलोपेन அந்தும் ஸ்வஜனம் உத்யதாஹ. பாப்பா பாவம் வரும்னு சொல்றார், திரும்பி சொல்றார். அர்ஜுனா fearful of sinful reaction. Alas, how strange it is that we are preparing to commit greatly sinful acts. எப்படி நம்மளால இந்த தைரியம் நமக்கு எப்படி வந்தது, இந்த மாதிரி பெரிய சின் பண்றதுக்கு நம்ம எப்படி துணிஞ்சோம், இந்த மாதிரி எல்லாரையும் கொல்லறதுக்கு நம்ம எப்படி துணிஞ்சோம் அப்படின்னு. driven by the desire to enjoy royal happiness. ராயலா நமக்கு வந்து நல்ல மாளிகை கிடைக்கணும், நல்ல ராஜ்யம் கிடைக்கணும், அந்த ஒரு ஆசைக்கு வேண்டி we are intent to kill our own kinsmen. நம்ம மனுஷாலே நம்ம கில் பண்ண பாக்குறோமே, ஒரு ராஜ்யம் பெறறதுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணுமா, எவ்வளவு பெரிய பாவச்செயல் அப்படின்னு சொல்றாரு. படிங்க மாதாஜி, லாஸ்ட் செகண்ட் லாஸ்ட். यदि माम अप्रदीकारम् असस्त्रं शस्त्रपाणयग सार्धराष्ट्रारणे हन्युः तन्मे क्षेमदरं भवेत्. அடுத்து படிச்சோம். இல்ல அவ்வளவுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்னா, இல்ல இன்னும் ஒண்ணு இருக்குங்க. அது 46 பின்னாடி வருது, 45 இதுவா இருக்கு. பெட்டர் ஃபார் மீ. அப்ப என்ன சொல்ற, அவரே சொல்ற பெட்டர், எனக்கு என்ன நல்லது தோன்றதுன்னா, if the sons of Dhritarashtra, better for me if the sons of Dhritarashtra weapons in hand were to kill me. அண்ணா நான் வேணா அது என்னோட காண்டிவா எல்லாத்தையும் நான் கீழே விட்டுட்டு நிர்கதியா ஒன்னும் ஆயுதம் இல்லாம நான் நிக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், என்ன கொல்லட்டும் அவங்க பரவாயில்ல, நான் அவங்களை கொன்னு அந்த பாவ செயலை எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். நான் வேணா கையில உள்ள ஆயுதம் எல்லாம் கீழே போட்டு let them kill me, but to kill me unarmed. நான் எல்லாம் என்னோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கீழே வச்சு விடுறேன், என்னை வந்து அவங்க கொண்டுகட்டும். அண்ட் unresisting on the battlefield. நான் வந்து எதிர்த்து நிற்கவும் மாட்டேன், கொல்லட்டும் சொல்லிட்டு ரெடியா நிக்கிறேன் அப்படிங்கிற லாஸ்ட் படிச்சிருக்கேன் 1.46. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வார்ஜுனா சங்கே ரதோபஸ்த உபாவிசதே விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ன மானசஹ. ஓம் தஸ்ய திதி इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे अर्जुन विषाद योगो नाम प्रथमोऽध्यायः. हरिः ओम् तत्सत्. कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृतेः स्वभावात् करोमि यत् सकलं परस्मै श्रीनारायणायेति समर्पयामि. சஞ்சய் என்ன சொல்றார், த லாஸ்ட் அவர் சொல்றார். சஞ்சய் வந்து இப்படி எல்லாம் நடக்கிறது, அர்ஜுனன் வில்ல அம்ப வில்ல எல்லாம் கீழே போட்டுட்டார், என்னால முடியாது சொல்றாரு. இப்ப இவர் சொல்றார், அர்ஜுனா having the spoken on the battlefield, இந்த மாதிரி எல்லாம் பேசி cast aside his bow and arrow, இது வில்லி அம்பியும் பக்கத்துல வச்சுட்டார், வேண்டவே வேண்டாம் நான் தொடவே போறது இல்லைன்னு. and sat down on the chariot, இதுல ரதத்துல உட்கார்ந்துட்டு his mind overwhelmed with grief, ரொம்ப துக்கத்துல ஆழ்ந்து போயிட்டார் அப்படின்னு. Okay, that is the end of the first chapter. The first and second chapter கொஞ்சம் பெருசா இருக்கும், நம்ம வந்து will try to manage. இது வந்து I'll just quickly say Arjuna's reason for not wishing to fight. என்னெல்லாம் ரீசன், இதெல்லாம் क्वेश्चन வரும் உங்களுக்கு இந்த இதுல क्वेश्चन ஆன்சர்ல அந்த நீங்க அட்டெண்ட் பண்ணுவீங்க இல்லையா, குவிஸ்ல வரும். இப்ப என்னெல்லாம் ரீசன் அவரை வந்து ஃபர்ஸ்ட் கம்பேஷன், ரொம்ப வந்து ஐயோ பாவம், இன்னொரு தலை நினைச்சா ஐயோ பாவம், அதுக்கு கம்பேஷன், ரொம்ப கம்பேஷனேட்டா இருக்காரு.
Arjuna's compassion for those he is about to slay. அவர் யாரெல்லாம் கொலை பண்ணி அவர்தான் ஒரு அம்பு விட்டாலே எல்லாம் கொன்னுடுவாங்க தெரியும். ஐயோ பாவம் அவங்களை எல்லாம் கொன்னுடுவேனேனா அப்படின்னு டிக்டேசி he shouldn't fight. அதனால நான் வந்து சண்டை போடுறேன். என்ஜாய்மெண்ட், எனக்கு என்ன மகிழ்ச்சி வரப்போறது, அவங்களெல்லாம் கொண்டு எனக்கு என்ன மகிழ்ச்சி, நோ என்ஜாய்மெண்ட். அதனால ரெடி இல்லை அவர் பண்றதுக்கு. மூணாவது என்னது, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி. அதான் இத்தனை நேரமா அவங்க சொன்னோம். அவங்க ஃபேமிலியில பெரியவா எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னாக்கா அந்த லேடிஸ்க்கு யாரு ப்ரொடெக்ஷன் இருப்பா, அந்த குழந்தைகளுக்கு யாரு ப்ரொடெக்ஷன் இருப்பா, அவங்களுக்கு தித்தி எல்லாம் யாரு இருப்பா, இது மாதிரி நிறைய அவருக்கு தோணல் வந்திருக்கு. ஸோ அது ஒரு டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன். அதை ஃபோர்த் என்னது, saintliness and fear of sinful reaction. பண்றது நான் செயல் பண்றதே sinful and saintliness. இது வந்து நல்ல செயலே இல்லை. saintliness நல்ல பகவான் நல்ல இது செயல் தான் பண்ணணும். நம்ம பண்றது எல்லாம் இந்த மாதிரி அவங்கள கொன்னு நமக்கு வந்து நல்லது வராப்போல நம்ம பண்றது இட் இஸ் டெஃபினெட்லி நாட் அ saintliness act. அப்படி இது வந்து sinful reaction தான். அப்புறம் indecision, குழம்பி போயாச்சு, என்னால ஒண்ணும் முடியாதுன்னு தில்லி அம்பி கீழே வச்சு இஸ் indecisive. So that is important. So இதெல்லாம் ரீசன் தான். இதெல்லாம் ஹைலைட் பண்ணிருக்கு. உங்களுக்கு இதுலயே கேட்டிருக்கோம். ஐ திங்க் you will be able to write. இந்த கம்பேஷன் இந்த ஸ்லோகாலையில அது வந்திருக்குன்னு கொடுத்துருக்கு. அண்ட் இது நீங்க வந்து நான் அந்த இது அனுப்புறேன் உங்களுக்கு. இது வந்து சும்மா நம்மளே திங்க் பண்ணி பார்க்கலாம். கம்பேஷன் என்னது, நம்ம இன்னொருத்தா பேர்ல வந்து ஐயோ பாவம் அப்படின்னு நினைச்சு நம்ம பிஹேவ் பண்றோம், அதுதான் கம்பேஷன். நோ என்ஜாய்மெண்ட், இதெல்லாம் அவருக்கு அர்ஜுனனுக்கு இருந்தது. திஸ் இஸ் ஆல் வாட் வி ஆல்சோ ஃபீல் most of the time. நமக்கு டிசிஷன் எடுக்க முடியறதில்லை because of all this. No enjoyment, sin, family tradition, and finally indecision. இதுதான் லாஸ்ட் ஸ்லைடு. இது வந்து என்னெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கா. கிம் குருவத, இந்த மாதிரி மகதிம் சமும் வியூடாம், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ், நாட் வெரி இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு. ஸோ தட்ஸ் தி எண்ட் ஆஃப் த ஸ்லைட் டுடே. Just off the